ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். இந்த செஷனுக்கு வந்திருக்கிற பக்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய மிக பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பிரேயர் சொல்லி இந்த செஷன் ஆரம்பிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானத்திமிராந்தஸ்ய ஞானாஞ்சலசலாக்கயா चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः। नमो ॐ विष्णुपादाय कृष्णप्रसाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पास्यतादे सदादिने। हे कृष्ण करुणा सिंधु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमोस्तुते तप्त काञ्चन गौरङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृन्द। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। जगद्गुरु श्रील प्रभुपाद की जय। हरे कृष्ण। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम राम हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम कृष्ण। हरे कृष्णा डिवोटीஸ். இன்னைக்கு சாப்டர் 11 விஸ்வரூபம். இந்த சாப்டர் பத்தி நம்ம பார்க்க போறோம். ஆல்ரெடி 10 சாப்டர்ஸ் நம்ம முடிச்சிருக்கோம் இந்த லெவல் 2 கிளாஸ்ல. இந்த 11வது சாப்டர்ல விஸ்வரூப தரிசனத்துல பகவான் நமக்கு என்ன சொல்ல போறார் அப்படிங்கறத பத்தி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ ராதா கோவிந்தர் இஸ்கான் பெங்களூருக்கு நம்முடைய பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்து விட்டு இந்த செஷனுக்கு செல்லலாம். हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। டென்த் சாப்டர்ல நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னு இங்க ஒரு ரீகேப் கொடுத்திருக்காங்க. கிருஷ்ணாஸ் பொசிஷன் ஆஸ் த ஆரிஜின் ஆஃப் எவ்ரிதிங், அவரே எல்லாவற்றிற்கும் மூலம் அப்படிங்கறத பத்தி ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்திலிருந்து 7வது ஸ்லோகம் வரைக்கும் நம்ம பார்த்தோம். அப்புறம் சதுர் ஸ்லோகம் அப்படின்னா என்ன, அதுல பகவான் அவருடைய விபூதிகளை பத்தி எல்லாம் சொல்லி இருந்தார்.
அந்த சதுர்த்தூர் ஸ்லோகம் அப்படிங்கிறது பகவத்கீதையினுடைய சாரம் அப்படிங்கிறது நம்ம பார்த்தோம். 8லிருந்து 11 வரைக்கும் 4 ஸ்லோகங்கள். 12லிருந்து 42 வரைக்கும் அர்ஜுனாஸ் அக்செப்டன்ஸ் அண்ட் ஹிஸ் ரெக்வெஸ்ட். அர்ஜுனர் அவரை முழுமுதற் கடவுளாக ஏற்றுக்கொள்கிறார். அப்புறம் சில கோரிக்கைகள் எல்லாம் வைக்கிறார். அதுதான் என்ன கோரிக்கைகள் அப்படின்னு இப்போ நம்ம இந்த 11th சாப்டர்ல நம்ம பார்க்க போறோம். 11th சாப்டர்ல 11.1லிருந்து 8 வரைக்கும் அர்ஜுனாஸ் ரிக்வெஸ்ட் அண்ட் கிருஷ்ணாஸ் டிஸ்கிரிப்ஷன் ஆஃப் ஹிஸ் யூனிவர்சல் ஃபார்ம். அர்ஜுனர் பகவானுடைய அந்த விஸ்வரூப தரிசனத்தை காட்டும்படி வேண்டுகிறார். அப்ப பகவான் ஃபர்ஸ்ட் அவருடைய அந்த யூனிவர்சல் ஃபார்ம், அந்த விஸ்வரூப தரிசனத்தை பத்தி டிஸ்கிரைப் பண்றார். அதுதான் 1லிருந்து 8 வரைக்கும். 9லிருந்து 31 வரைக்கும் சஞ்சயாஸ் டிஸ்கிரிப்ஷன் ஆஃப் த யூனிவர்சல் ஃபார்ம். சஞ்சயன் எங்க உட்கார்ந்திருக்கிறார்? ஹஸ்தினாபுர அரண்மனையில உட்கார்ந்திருக்கிறார். திருதராஷ்டிருக்கு இங்கே குருச்சேத்திர போர்க்களத்திலே என்ன நடக்கிறது அப்படிங்கிறத பத்தி லைவ் டெலிகாஸ்ட் மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கிறார். எப்படி அப்படின்னா, வியாசர் அவருடைய குரு, சஞ்சயனுடைய குரு, அவர் சஞ்சயனுக்கு இந்த தூர திருஷ்டி அப்படிங்கிற ஒரு சக்தியை அளித்தார். அதன் மூலமாக அவரு எங்கேயோ இருந்துகிட்டு இங்க குருச்சேத்திர போர்ல நடக்கிறத அவரால் பார்க்க முடியும். பார்த்து தன்னுடைய எஜமானனாகிய திருதராஷ்டிருக்கு அங்க என்ன நடக்குது அப்படிங்கறத சொல்லிட்டு இருக்கிறார். முக்கியமா இந்த யூனிவர்சல் ஃபார்ம் பத்தி சொல்லிட்டு இருக்கிறார். 32லிருந்து 34 வரைக்கும் டைம் ஐ ஆம் பிகம் மை இன்ஸ்ட்ருமெண்ட். நானே காலம் அப்படிங்கிறாரு. அது என்னுடைய ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் அப்படிங்கிறாரு பகவான். இது நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். காலம் நான் அப்படின்னு 10th சாப்டர்ல கூட சொல்லியிருக்கிறார். அடுத்தது 35லிருந்து 46 வரைக்கும் அர்ஜுனர் அந்த விஸ்வரூப தரிசனத்தை பார்த்து அவர் என்ன சொல்றது, ஒரு பயத்தினாலும் குழப்பத்தினாலும் மயக்கத்தினாலும் அதிர்ச்சியினாலும் என்ன செய்யறதுன்னே தெரியல. அவ்வளவு பெரிய உருவத்தை பார்த்த உடனே அவர் தன்னுடைய பிரேயர்ஸ் சொல்ல ஆரம்பிக்கிறார். நம்ம கூட நேத்து வரைக்கும் தோள் மேல கையை போட்டுட்டு கால் மேல கால் போட்டுட்டு ஃப்ரெண்ட்லியா இருந்த அவரா இவர் அப்படிங்கிற ஒரு ஆச்சரியம். அவர்கிட்டயா நம்ம போய் இப்படி எல்லாம் நடந்துட்டோம்? அவர் இவ்வளவு பெரியவரா அப்படிங்கிற அந்த எல்லாம் ஒரு குழம்பிய மனநிலை, ஒரு பயம் எல்லாமே கலந்திருக்கு அந்த உணர்ச்சிகள்ல. அதனால அவர் தன்னுடைய பிரார்த்தனைகளை சொல்ல ஆரம்பிக்கிறார். 47லிருந்து 55 வரைக்கும் ஒன்லி பியூர் டிவோட்டீஸ் கேன் கிருஷ்ணாஸ் அவருடைய அந்த விஸ்வரூப தரிசனத்தை பார்க்க முடியும் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த 55 வரைக்கும் நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஸ்லோகம். அர்ஜுன உவாச்ச மத் அனுக்ரஹாய பரமம் முக்கியம் அத்யாத்ம சக்கிதம் யத்யவக்யோதம் ரசஸ்தேன மோகோயம் விகதோ மம. அர்ஜுனன் கூறினான், ஆன்மீகம் சம்பந்தமான பரம ரகசியங்களை அன்புடன் எனக்கு வழங்கியுள்ளீர். தங்களது இந்த அறிவுரைகளை கேட்டதால் என்னுடைய மயக்கம் தெளிந்து விட்டது அப்படின்னு சொல்றாரு. இதுக்கு முன்னாடி குஹ்யம், அந்த ரகசியமான ஞானம் என்ன அப்படின்னு சொன்னார் ஒரு சாப்டர்ல. அதுக்கப்புறம் அந்த ரகசியமான ஞானத்தை விட பக்குவமான ஞானத்தை, அதை விடவும் இதை தெரிஞ்சுக்கிட்டா இனிமேல் நீ இந்த உலகத்துல நீ கஷ்டப்படவே வேண்டி இருக்காது, அப்படிப்பட்ட ஞானத்தை சொல்றேன் அப்படின்னு சொன்னார். இந்த மாதிரி ஆன்மீக ரகசியங்களை எல்லாம் எனக்கு சொன்னீங்க, தெளிவா சொன்னீங்க. உங்களுடைய இந்த அறிவுரையை கேட்டதுனால என்னுடைய குழப்பங்கள் எல்லாம், என்னுடைய மயக்கங்கள் எல்லாம் தெளிந்து நான் இப்ப கிளியரா இருக்கிறேன், கிளியர் மைண்டோட இருக்கிறேன் அப்படின்னு இந்த ஸ்லோகத்துல இங்க சொல்லி இருக்கிறார். ஸ்ரீல பிரபுபாதர் என்ன சொல்றார் அவருடைய உரையில அப்படின்னு பார்த்தோம்னா, கிருஷ்ணரே எல்லா காரணங்களுக்கும் காரணர், காசஸ் ஆஃப் ஆல் காசஸ் அப்படிங்கிறது இது காட்டுகிறது. பௌதீக பிரபஞ்சங்களை தோற்றுவிக்கும் மகாவிஷ்ணுவிற்கும் அவளே மூல காரணம். சோ மகாவிஷ்ணு எங்கிருந்து தோன்றினார்? கிருஷ்ணர் கிட்ட இருந்துதான் தோன்றினார் இல்லைங்களா? 3 விஷ்ணுவாக தோன்றுகிறார். சோ பலராமர், சங்கர்ஷர், அனிருத்தர், பிரத்யும்னர், இந்த மாதிரி அவருடைய விரிவங்கங்கள் எல்லாம் படிப்படியா கடைசியில 3 விஷ்ணுக்கள் தோன்றுகிறார். அப்போ இந்த 3 நாராயணர்களுக்கும் 3 விஷ்ணுக்களுக்கும் யார் மூல காரணம் அப்படின்னு பார்த்தா கிருஷ்ணர்.
அவர் கிருஷ்ணர் அப்படிங்கிறவர் வந்து அவதாரம் அல்ல, அவரே மூலம். மற்றவங்க தான் அவங்க கிட்ட இருந்து தோன்றி வந்த அவதாரங்கள். அவரே எல்லா அவதாரங்களுக்கும் மூலம். எத்தனை அவதாரங்கள் இருக்குதுன்னு நம்மளுக்கு தெரியும். நரசிம்ம அவதாரம், அப்புறம் ராம அவதாரம் இல்லைங்களா, வராக அவதாரம், நிறைய அவதாரங்கள் இருக்கு. சோ அவருடைய அவதாரங்கள் வந்து கடல் அலை போல எண்ணவே முடியாது. ஹைலைட் பண்ணப்பட்டதுதான் கொஞ்சம், அது மட்டும்தான் நம்மளுக்கு தெரியும். சோ இது ஆல்ரெடி வந்து அவருடைய அவதாரங்கள் பல அப்படிங்கறதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். சோ கிருஷ்ணரை போன்ற சிறந்த நண்பரை பெற்றிருப்பதால் அர்ஜுனன் மிகுந்த உற்சாகமும் பெருமிதமும் கொள்கிறான். சோ எப்படிப்பட்ட ஃப்ரெண்டு கிடைச்சிருக்கிறாரு பாருங்களேன் அர்ஜுனருக்கு. அதனால ரொம்ப பெருமிதம் அர்ஜுனருக்கு. ஆனால் எல்லாவற்றிற்கும் கிருஷ்ணரே மூலம் என்பதை ஏற்றுக்கொண்டாலும் பிறர் இதனை ஏற்காமல் இருக்கலாம். இப்போ அந்த தெளிவு, பகவான் தான் முழுமுதற் கடவுள், பரமபுருஷர், இந்த உலகத்தை எல்லாம் படைத்து காத்து மெயின்டைன் பண்றவர், கடைசியில எல்லாமே அவர்கிட்டதான் வந்து ஐக்கியமாகுது அப்படிங்கிற அந்த ஞானம் வந்து அர்ஜுனருக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. ஆனாலும் மற்றவர்கள் இதை புரிந்து கொள்ள மாட்டார்கள். சாதாரண மக்கள், அதுவும் இந்த கலியுகத்து மக்கள் கண்டிப்பா புரிஞ்சுக்க மாட்டாங்க எதிர்காலத்துல அப்படின்னு நினைக்கிறாரு. எனவே கிருஷ்ணருடைய தெய்வீக தன்மையை அனைவரின் மத்தியிலும் நிலைநிறுத்துவதற்காக விஸ்வரூபத்தை காட்டும்படி கிருஷ்ணரிடம் அவன் இந்த அத்தியாயத்தில் வேண்டுகிறான். சோ மத்தவங்களுக்காக, ஏன்னா அர்ஜுனருக்கு அவருடைய விஸ்வரூப தரிசனத்தை பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் எல்லாம் கிடையாது. அவருடைய அந்த ஷியாமசுந்தர ரூபத்தையே வந்து ஸ்வயம் ரூபம், அதை பார்த்தே வந்து அவர் வந்து ரொம்ப திருப்தியா இருக்கிறாரு. சோ ஆனா யாருக்காக அந்த விஸ்வரூப தரிசனத்தை கேட்கிறார் அப்படின்னு பார்த்தா, பொதுமக்களுக்காக, எதிர்காலத்திலே வரப்போகின்ற மக்களுக்கு பகவான் கிருஷ்ணர் அவர்தான் முழுமுதற் கடவுள் அப்படிங்கிறதுல வந்து நம்பிக்கை வரணும். அவர் வந்து ஒரு சாதாரண மனிதராக நினைத்து விடக் கூடாது. சோ அந்த பொறுப்பு அர்ஜுனனுக்கு இருக்கிறதுனால பகவான் கிட்ட வந்து விஸ்வரூப தரிசனத்தை காட்டுங்கள் அப்படின்னு வந்து கேட்கிறாரு அப்படின்னு இங்க ஸ்ரீல பிரபுபாதர் வந்து தன்னோட உரையில வந்து சொல்லியிருக்கிறார். அதனாலதான் அவர் என்ன சொன்னார் முதல்ல, பரம் பிரம்ம, பரம் தாம, பவித்ரம், பரமம்பவ அப்படிங்கிற அந்த பிரேயர் எல்லாம் வந்து அவர் சொன்னார் இல்லைங்களா, நம்ம பார்த்தோம். சோ அதனால்தான் இப்போ வந்து என்ன சொல்றார், அந்த ஐஸ்வர்ய தோற்றத்தை காட்டுங்கள் அப்படின்னு இங்க பகவான் கிட்ட வேண்டுகிறார். மாதாஜி ஒரு சின்ன ரிக்வெஸ்ட். சொல்லுங்க மாதாஜி. அவர் வந்து விஸ்வரூபத்தை காட்ட சொல்றாருங்கிறீங்க, பட் அவர் மட்டும் தானே அதை பார்க்க முடியும். ஆமா ஆமா, அவர் மட்டும்தான் பார்க்க முடியும். பட் அதுல மத்தவாளுக்கு எப்படி அதனால இது பெனிஃபிட்ஸ் வந்துருது இல்லையா. நம்ம இப்ப இதெல்லாம் எங்க இருந்து தெரிஞ்சுக்கிறோம்? நம்ம ஸ்கிரிப்சர்ஸ் மூலமா தானே தெரிஞ்சுக்கிறோம். பாகவதத்துல வந்து ஆச்சாரியர்கள் அதை பத்தி சொல்லி இருக்காங்க, எழுதி இருக்காங்க. அதுல இருந்துதான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுதான். ஓகே, தேங்க்யூ. வரப்போகுது பேசி ஏன் வந்து எப்படி அப்படின்னு வரப்போகுது, அது இப்ப பார்க்கலாம். ஓகே, தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. பவாப்யயௌ ஹி பூதானாம் சுதம் விஸ்தரதோ மயா வத்தத் கமலபத்ராட்ச மகாத்மியம் அபிசாக்கியம். தாமரை கண்களை உடையவரே, ஒவ்வொரு உயிர்வாளியின் தோற்றம் மற்றும் மறைவினை பற்றி உம்மிடமிருந்து விவரமாக கேட்ட நான் தற்போது உமது அழிவற்ற பெருமைகளை உணர்ந்துள்ளேன். கமலபத்ராட்சம், கமலபத்ராட்சம்னா தாமரை மலர் போன்ற கண்கள். தாமரைப்பூல அந்த ஒரு எதலை எடுத்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு மென்மையாக இருக்கும், நீளமாக இருக்கும். அந்த மாதிரிதான் பகவானுடைய கண்ணை வர்ணிக்கிறாங்க. ஒவ்வொரு உயிர்வாளியின் தோற்றம், ஒரு உயிர்வாளியும் எப்படி தோன்றுகிறது, எப்படி வந்து மறைகிறது அப்படிங்கிற அந்த ஞானத்தை வந்து நீங்க வந்து எனக்கு விளக்கமா வந்து சொன்னீங்க. இப்படி உங்ககிட்ட இருந்து இந்த ஞானம் எனக்கு கிடைச்சதுனால நான் உங்களுடைய அழிவற்ற பெருமைகளை உணர்ந்துள்ளேன் அப்படின்னு இந்த ஸ்லோகத்துல பகவான் கிட்ட அர்ஜுனன் வந்து சொல்றார். ஸ்ரீல பிரபுபாதர் என்ன சொல்றார் அப்படின்னா, அவருடைய உரையில தாமரை கண்களை உடையவர் என்று, கண்கள் தாமரை மலரின் இதழ்களைப் போல தோன்றுகின்றன என்று பகவான் கிருஷ்ணரை அர்ஜுனன் மகிழ்ச்சியுடன் அழைக்கின்றான்.
சோ எல்லாத்துக்கும் மூலம் நானே அப்படிங்கறது வந்து அவர் முதலே சொல்லிட்டார். அகம் கிருஷ்ணஸ்ய ஜெகத பிரபவ பிரளயஸ்ததா. சோ எல்லா ஜட உலகத்துக்கு படைக்கிறதும் நான் தான். ஆன்மீக உலகத்தை படைக்கிறதும் நான் தான். சோ எல்லாத்துக்கும் மூலம் நானே அப்படின்னு கிருஷ்ணர் வந்து அர்ஜுனர் கிட்ட உறுதியளிச்சிருந்தார். சோ இத வந்து பகவான் கிட்ட இருந்தே விளக்கமாக அர்ஜுனர் கேட்டதுனால எல்லா விதமான தோற்றம் மற்றும் மறைவிற்கு காரணமாக உள்ள போதிலும் கிருஷ்ணர் வந்து அதுல எதிலுமே இல்லாம தனித்து விளங்குகிறார், சுதந்திரமாக விளங்குகிறார் அப்படிங்கிறது அர்ஜுனருக்கு தெரிஞ்சிருச்சு. ஏனெனில் எல்லா இடங்களிலும் பரவி உள்ள போதும் ஏதோ பேக்ரவுண்ட் நாய்ஸ் இருக்கு. மாதாஜி நான் உங்களை இப்போ மியூட் பண்றேன், அப்புறமா அன்மியூட் பண்ணிக்கோங்க. ஓகே, தேங்க்யூ. ஏனெனில் எல்லா இடங்களிலும் பரவியுள்ள போதிலும் அவ்வெல்லா இடங்களிலும் தனிப்பட்ட முறையில் இல்லை என்பதை பகவான் 9ஆம் அத்தியாயத்தில் கூறினார். எப்படி காத்து வந்து எல்லா இடத்திலுமே பரவி இருக்கு, அந்த மாதிரிதான் பகவான் எல்லா இடத்திலுமே பரவி இருக்கிறார். ஆனா பர்சனலா அவர் எங்க இருக்கிறார்? கோலோக விருந்தாவனத்துல இருக்கிறார். அங்க மட்டும்தான் இருக்கிறாரா? இல்ல, எல்லா உயிர்வாளிகளுடைய மனசிலும் பரமாத்மாவாக இருக்கிறார். சோ எங்கேயோ தூரத்திலும், எங்கோ தூரத்திலும் இருக்கிறார், பக்கத்திலும் இருக்கிறார். சோ ஆனா தனிப்பட்ட முறையில் பர்சனலா வந்து அவர் வந்து எங்க எல்லா இடத்திலும் இல்லை. கிருஷ்ணரது அத்தகைய அச்சிந்திய சக்தியை முழுமையாக புரிந்து கொண்ட அர்ஜுனன் இங்கு ஒப்புக்கொள்கிறான். சோ இப்படிப்பட்ட சக்திகள் பகவான் கிட்ட ஏராளமா இருக்குது. அச்சிந்திய சக்தி அப்படின்னா நம்மளால கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாது, அந்த மாதிரி சக்திகள் எல்லாம் பகவான் கிட்ட இருக்கு அப்படின்னு தான் இந்த ஸ்லோகத்துல அர்ஜுனர் வந்து சொல்றார். 2வது ஸ்லோகத்துல சோ அனைத்திற்கும் மூலம் நீர் அப்படிங்கிறத ஒப்புக்கொள்கிறார். இப்போ 3வது ஸ்லோகத்துல ஏவம் ஏதத் அதாத் தத்வம் ஆத்மானம் பரமேஸ்வர திரஷ்டும் இச்சாமி தே ரூபம் ஐஸ்வரம் புருஷோத்தம. உத்தம புருஷரே, உன்னத உருவே, நான் தங்களுடைய உண்மை நிலையில் என் முன் காண்கின்றேன் என்ற போதிலும், உண்மை நிலை என்னது? ஸ்வயம் ரூபம், அதாவது ஷியாமசுந்தர ரூபம். அதை நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். தங்களை பற்றி தாங்களே விளக்கியபடி இந்த பிரபஞ்ச தோற்றத்திற்குள் தாங்கள் எவ்வாறு உட்புகுந்து உள்ளீர் என்பதை காண விரும்புகிறேன். உமது அந்த ஐஸ்வர்ய ரூபத்தினை காண நான் ஆவலுடன் உள்ளேன் அப்படிங்கிறாரு. உங்களோட ஸ்வயம் ரூபம், அதாவது ஷியாமசுந்தர ரூபத்தை, இரு கைகளோட இருக்கிற அந்த ரூபத்தை நான் பார்த்துட்டு இருக்கிறேன். ஆனாலும் நீங்க என்ன சொல்றீங்க? பிரபஞ்ச தோற்றத்திற்குள் தாங்கள் பரவி இருக்கிறேன் அப்படின்னு சொல்றீங்களே, அது எப்படி பரவி இருக்கிறீங்க? அந்த ரூபத்தை, அந்த ஐஸ்வர்ய ரூபத்தை, அந்த விஸ்வரூப ரூபத்தை எனக்கு வந்து எனக்கு காமிங்க, அதை பார்க்கறதுக்கு ரொம்ப ஆவலாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இது அவருக்காக கேட்கல, எதிர்காலத்துல மக்கள் வந்து கேட்பாங்க, அவங்க வந்து பகவானை முழுமுதற் கடவுள் அப்படிங்கறத ஒப்புக்கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக கேட்கிறாங்க. அர்ஜுனர் வந்து சியாமசுந்தர ரூபத்தை பார்த்ததிலே திருப்தி அடைஞ்சிட்டாரு. ஆனா அவருக்கு மக்களை வழிநடத்த வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. ஏன்னா பகவான் வந்து அவருக்கு தானே பகவத்கீதையை 45 நிமிஷம் குருச்சேத்திர போர்க்களத்துல சொன்னார். அப்போ அவருக்கு அந்த பொறுப்பு இருக்கிறதுனால அவர் வந்து இத வந்து கேட்கிறார். ஏன் அப்படிங்கறத பின்னாடி வர ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்குவோம். இப்ப இந்த 3வது ஸ்லோகத்துல ஸ்ரீல பிரபுபாதர் என்ன சொல்றார் அப்படின்னு பார்க்கலாம். அர்ஜுனன் இறைவனை புருஷோத்தம நான் எனது சுய விரிவினால் நுழைந்த காரணத்தினால் தான் இந்த ஜட உலகம் படைக்கப்பட்டு செயல்கள் நடைபெற்று வருகின்றன என்று பகவான் கூறினார். நான் எனது சுய விரிவினால், அப்போ சுய விரிவு எது? காரணக்கடல்ல காரணோதக சாயி விஷ்ணுவா வந்து படுத்திருந்தார் இல்லைங்களா? அப்போ அவர்கிட்ட இருந்து கர்ப்போதக சாயி விஷ்ணு பிரபஞ்சத்துக்குள்ள நுழையறார். அப்புறம்தான் வந்து ஜட உலகம் எல்லாம், உயிர்வாளிகள் எல்லாம் படைக்கப்படுகிறது. சோ இப்போது அர்ஜுனனை பொறுத்தவரையில் அதுதான் அந்த ஃபர்ஸ்ட் லைனுக்கு அர்த்தம். கிருஷ்ணருடைய உரைகளால் அவன் உற்சாகம் அடைந்துள்ளான். இருப்பினும் கிருஷ்ணர் சாதாரண நபரே என்று எதிர்காலத்தில் சிலர் நினைக்கலாம். சோ ஃபியூச்சர்ல மக்கள் வந்து அவர் ஒரு சாதாரண மனிதர் அப்படின்னு நினைச்சிடலாம். சோ என்பதற்காக அவர்களிடம் நம்பிக்கை ஊட்டுவதற்காக பிரபஞ்சத்தினுள் செயல்படுவதிலும் பகவான் எவ்வாறு அதில் விடுபட்டு உள்ளார் என்பதையும்
அவரது விஸ்வரூபத்தை பார்க்க விரும்பினார். சோ பகவான் எல்லாத்தையும் படைச்சாலும் அவர் எதுலயுமே அதுல இருக்காம, அதுல ஒரு பார்ட்டா இருக்காம, அவர் எப்படி தனித்து சுதந்திரமாக இருக்கிறார் அப்படிங்கிறத காண விரும்புகிறார். சோ அர்ஜுனன் இறைவனை புருஷோத்தம அப்படின்னு இங்க கூப்பிடுறார். புருஷோத்தம அப்படின்னா நம்மளுக்கு தெரியும் புருஷர்களில் உத்தமர் அப்படின்ட்டு. சோ பரமபுருஷ பகவானே அர்ஜுனனுக்குள்ளும் வீற்றிருக்கிறார். எல்லா உயிர்களுக்குள்ளும் எப்படி இருக்கிறாரோ அதே மாதிரி பகவான் பரமாத்மாவா அர்ஜுனனோட மனசுக்குள்ளேயும் உட்கார்ந்து இருக்கிறதுனால அர்ஜுனர் என்ன நினைக்கிறார் அப்படிங்கிறது அவருக்கு நல்லா தெளிவா தெரியுது. சோ அர்ஜுனனுக்கு தனிப்பட்ட முறையில் விஸ்வரூபத்தை காண ஆவல் கிடையாது. ஆனால் மற்றவர்களிடம் நம்பிக்கையை ஊட்டுவதற்காக அர்ஜுனன் விஸ்வரூபத்தை காண விரும்புகிறான் என்பதையும் அவரால் புரிந்து கொள்ள முடிந்தது. சோ மத்தவங்களை நம்ப வைக்கணும், மத்தவங்களுக்கு சந்தேகம் வந்துடக்கூடாது பகவான் ஒரு சாதாரண மனிதர் அப்படின்ட்டு. அதுக்காக தான் கேட்கிறாரு. சோ கிருஷ்ணருடைய உரைகளை சோதனை செய்து உறுதி செய்வதற்கான தனிப்பட்ட விருப்பம் அர்ஜுனனிடம் கிடையாது. சோ கிருஷ்ணரை டெஸ்ட் பண்றதுக்கு இவர் கடவுள் தானா அப்படின்னு டெஸ்ட் பண்றதுக்காக கேட்கல. சோ அது பகவானுக்கு நல்லா புரியுது. ஏன்னா அவர் மனசுக்குள்ள பரமாத்மாவாக இருக்கிறதுனால அவர் என்ன நினைக்கிறார் அப்படிங்கிறது நல்லா தெரியுது. ஏன்னா ஒரு சமயம் பிரம்மாவே ஏமாந்து போயிட்டார். ஏன்னா அந்த பிருந்தாவனத்துல இருக்கும்போது சின்ன குழந்தைங்க எல்லாம் மாடு மேய்க்க போறாங்க. கிருஷ்ணரும் போறார், தன்னுடைய தோழர்களுடன் விளையாடுகிறார். சோ அங்க உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. மேல இருந்து பிரம்மா பார்த்துக்கிட்டே இருக்கிறார். அவர் என்ன பண்றார், எல்லாரோட டிஃபன் பாக்ஸ்குள்ளயும் கை விட்டு சாப்பிடுறார். இடது கையில தயிர் சாதத்தை, இடது கை எது வலது கை எதுன்னு கூட தெரியாம இடது கையில தயிர் சாதத்தை வச்சுட்டு சாப்பிட்டுட்டு இருக்கிறார். சோ மேல இருந்து பாக்குற பிரம்மாவுக்கு சந்தேகம், இந்த மாட்டிடை சிறுவனா இடது கை எது வலது கை எதுன்னு தெரியாம இடது கையில தயிர் சாதத்தை வச்சுட்டு சாப்பிட்டுட்டு இருக்கிற இந்த சிறுவனா பரமபுருஷ பகவான் இருக்கவே முடியாது அப்படின்னு அவருக்கு தோன்றுகிறது. அப்படிதான் இங்கேயும் ஆனா பகவானே அவதாரம் என்று விளம்பரப்படுத்திக் கொள்ளும் கிருஷ்ணருடைய சோதனைகளை உரைகளை சோதனை செய்து உறுதி செய்வதற்காக தனிப்பட்ட விருப்பம் அர்ஜுனனிடம் கிடையாது. அப்படிப்பட்ட சந்தேகம் அர்ஜுனனுக்கு இங்க வரல. இது யாருக்காக இப்படி கேட்கிறார், மக்களுக்காக கேட்கிறார் ஃபியூச்சர்ல. சோ தாங்களே பகவானின் அவதாரம் என்று விளம்பரப்படுத்திக் கொள்ளும் பல போலிகள் வருங்காலத்தில் வருவார்கள் என்பதால் கடவுள் என்பது விஸ்வரூபத்தை காட்டக்கூடியவராக இருக்க வேண்டும் என்பதை நிர்ணயிப்பதற்காகவும் அர்ஜுனன் விஸ்வரூபத்தை காண விரும்புகிறான் என்று பகவானால் உணர்ந்து கொள்ள முடிந்தது. சோ அர்ஜுனன் ஏன் விஸ்வரூப தரிசனத்தை பார்க்கணும்னு விரும்புறான் அப்படிங்கிறது கடவுள் புரிஞ்சுக்கிட்டார். ஏன்னா ஃபியூச்சர்ல நிறைய பேர் நான் தான் கடவுள், அகம் பிரம்மாஸ்மி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய போலிகள் வர போறாங்க. நான் தான், இப்ப நம்மளுக்கே தெரியும் நம்ம தமிழ்நாட்டிலேயே நான் தான் கல்கி அவதாரம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தார் இல்லைங்களா? சோ அந்த மாதிரி போலிகள் எல்லாம் உருவாவாங்க. அவங்க கிட்ட போய் மக்கள் ஏமாந்து விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அர்ஜுனன் கேட்கிறார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டார். சோ மக்கள் மிகவும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். கிருஷ்ணர் தன்னையே கிருஷ்ணர் என்று கூறிக்கொள்பவன் அந்த கூற்றினை மக்கள் மத்தியில் நிரூபிப்பதற்காக விஸ்வரூபத்தை காட்டுவதற்கு தயாராக இருக்க வேண்டும். இப்போ அர்ஜுனர் கேட்கிறார், பகவானே உங்களுடைய விஸ்வரூப தரிசனத்தை காட்டுங்க அப்படின்னு சொன்ன உடனே பகவான் காமிக்கிறார் விஸ்வரூப தரிசனத்தை. அதே மாதிரி ஃபியூச்சர்ல வர்றவங்க யாராவது நான் கடவுள், நான் தான் கல்கி அவதாரம், நான் தான் அந்த அவதாரம் இந்த அவதாரம்னு சொன்னா எங்க உங்க விஸ்வரூப தரிசனத்தை காட்டுங்க அப்படின்னு கேட்கும் போது அவர்கள் உடனே அதை காட்ட தயாரா இருக்கணும். காட்டினா அவங்க கடவுள், காட்டலைன்னா அவங்க போலி அப்படிங்கறத மக்கள் புரிஞ்சுக்கணும். அப்படிங்கிறதுக்காக தான் இங்க விஸ்வரூப தரிசனத்தை காட்டணும் அப்படின்னு இங்க அர்ஜுனர் வேண்டுகிறார். இந்த உண்மையை பகவான் புரிந்து கொண்டார். हरे कृष्ण। मन्यसे यदि तच्चक्यं मया दृष्टुम् इति प्रभो योगेश्वर तदो मे त्वं தர்ஷயாத்மானமவ்யயம். உமது விஸ்வரூபத்தை என்னால் பார்க்க முடியும் என்று தாங்கள் நினைத்தார். எம்பெருமானே, எல்லா யோக சக்திகளின் இறைவனே, அந்த எல்லையற்ற விஸ்வரூபத்தை எனக்கு காட்டியருளும். சோ காட்டுங்கன்னு சொல்லிட்டாரு.
அதுக்கப்புறம் எப்படி ரெக்வெஸ்ட் பண்றாருன்னு கேளுங்க, ரொம்ப சப்மிசிவா. சோ இப்படிதான் வந்து ஒரு குரு கிட்ட சீடன் நடந்துக்கணும் அப்படிங்கறது எடுத்துக்காட்டா இருக்கிறாரு. எப்படி கேட்கிறார், உங்களுடைய விஸ்வரூபத்தை என்னால் பார்க்க முடியும் என்று தாங்கள் நினைத்தால், ஏன்னா நம்முடைய குறைபாடுடைய இந்த புலன்களை, இந்த ஜட புலன்களை வைத்துக்கொண்டு நம்ம வந்து பகவானை பார்க்க முடியாது, பகவானை புரிந்து கொள்ள முடியாது. அதுக்கு ஸ்பெஷலான சக்தி இருக்கணும். அத வந்து பகவான் அவருடைய கருணையினாலே நம்மளுக்கு கொடுத்தா மட்டும்தான் பகவானுடைய விஸ்வரூப தரிசனத்தை பார்க்க முடியும். இல்லைன்னா பார்க்க முடியாது. இந்த குறைபாடுடைய ஜடப்புலன்களை வச்சுட்டு நம்ம பகவானை பார்க்க முடியாது. அதனாலதான் இவ்வளவு சப்மிசிவா நீங்க நினைச்சீங்கன்னா, அந்த விஸ்வரூப தரிசனத்தை நான் பார்க்க முடியும் நீங்க நினைச்சீங்கன்னா, யோக சக்திகளின் இறைவனே, எல்லா யோக சக்திகளின் இறைவனே, அந்த எல்லையற்ற விஸ்வரூபத்தை எனக்கு காட்டியருளும் அப்படின்னு வந்து கேட்கிறாரு. அதுதான் இந்த மாதிரிதான் வந்து நம்ம குறைபாடுடைய புலன்களை வச்சுட்டு பகவானே, சில பேர் வந்து கேட்பாங்க, பகவான ஏத்திஸ்ட் எல்லாம் எங்க பகவான காமிங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. பகவான காமிக்க நாங்க தயாரா இருக்கோம், நீங்க பார்க்கறதுக்கு தயாரா இருக்கீங்களா? உங்க புலன்கள் வந்து அவ்வளவு வந்து பர்ஃபெக்டா இருக்கா? உங்களுடைய இந்த புலன்களை வச்சுட்டு பகவான பாத்துற முடியுமா? இல்லைங்களா? முடியாது, பார்க்க முடியாது. சோ அதுதான் உண்மை. சோ பகவான் வந்து அவருடைய கருணை இருந்தால் மட்டும்தான் அவரை வந்து ரிவீல் பண்ணுவார். அப்பதான் நம்ம பகவான பார்க்க முடியும், இல்லைன்னா பார்க்க முடியாது. சோ இந்த ஞான சக்ஷு, அந்த அந்த மாதிரியான ஒரு பார்வையை, ஒரு சக்தியை வந்து அர்ஜுனருக்கு கொடுத்திருக்கிறார் பகவான். இப்ப வரப்போற ஸ்லோகத்துல நம்ம பார்ப்போம் அந்த ஞான சக்ஷு அப்படிங்கிறது என்ன அப்படின்னு. श्रीभगवानुवाच पश्य मे पार्थरूपाणि सदसोद सहस्रश नानाविधानि दिव्यानि नानावर्णाकृतीनि च. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பிதாவின் மகனே, எனதன்பு அர்ஜுனா, லட்சக்கணக்கான வடிவில் பலதரப்பட்ட நிறத்துடன் தோன்றும் எனது பலவகையான திவ்ய ரூபத்தினை, எனது வைபவத்தினை இப்போது காண்பாயாக. பகவான் வந்து அவருடைய ரூபம் எப்படி இருக்கும் அப்படின்னு டிஸ்கிரைப் பண்றார். ஸ்ரீல பிரபுபாதர் என்ன சொல்றார் அப்படின்னு பார்க்கலாம். அவருடைய அந்த ரூபத்தில் பார்க்க விரும்புகிறார் அர்ஜுனர். அந்த விஸ்வரூபம் திவ்யமான ரூபம் அப்படிங்கிற திவ்யமான ரூபம் தான். ஆனா கூட இது வந்து ஆன்மீக உலகத்துல தோன்றல, இது இந்த பௌதீக உலகத்துல தோன்றுச்சு. இந்த கொஸ்டின் உங்களுக்கு வரும். இந்த விஸ்வரூபத்தை நம்ம ஆன்மீக உலகத்துல பார்க்கலாமா, இல்ல பௌதீக உலகத்துல பார்க்கலாமா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வரும். இது ஆன்மீக லோகத்தில் தோன்றிய ரூபம் அல்ல. மற்ற அவதாரங்கள் எல்லாம் ஆன்மீக உலகிலே தோன்றிய அவதாரங்கள். ஆனா இந்த ரூபம் திவ்யமான ரூபம் தான் என்ற போதிலும் இது வந்து இந்த பௌதீக உலகிலே தோற்றுவிக்கப்பட்ட ரூபம். சோ இந்த ஜட இயற்கையின் நிலையற்ற காலத்துக்கு அது உட்பட்டது. எப்படி வந்து படைக்கப்பட்டு அழிக்கப்படுகிறது ஜட உலகம், அதே மாதிரிதான் இந்த ரூபமும் கூட அந்த படைப்பு அழிவு இதுக்கு உட்பட்ட ரூபம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். ஜட இயற்கை தோன்றி மறைவதைப் போல கிருஷ்ணருடைய இந்த விஸ்வரூபமும் தோன்றி மறையக்கூடியது. ஆன்மீக வானில் நித்தியமாக நிலை பெற்றுள்ள கிருஷ்ணரது மற்ற உருவங்களை போன்றது அல்ல இது. சோ கிருஷ்ணருடைய எல்லா அவதாரங்களுக்கும் ஒரு ஒரு வைகுண்ட லோகம் இருக்கிறது இல்லைங்களா? நம்ம பார்த்தோம் அந்த கோலோகா சாட் நம்மளுக்கு ஞாபகம் வருதுங்களா உங்களுக்கு? அதுல ஒவ்வொரு வைகுண்ட லோகம், நிறைய வைகுண்ட லோகம் இருக்கும் இல்லைங்களா? நாராயணருடையது, அதுக்கும் மேல ஹையஸ்டா இருக்கிறது தான் கிருஷ்ணருடையது. அப்போ நம்ம ஒரு படிச்சிருக்கோம் முன்னாடி சாப்டர்ல. ஒவ்வொருத்தருக்கும், நரசிம்மருக்குன்னா அவருக்கு ஒரு வைகுண்ட லோகம் இருக்கும், ராமருக்குன்னா அவருக்கு ஒரு வைகுண்ட லோகம் இருக்கும் அப்படின்னு படிச்சிருக்கோம். அப்போ இந்த விஸ்வரூபத்திற்கும் ஒரு வைகுண்ட லோகம் இருக்கிறதா அப்படின்னா இல்ல. இது வந்து தோன்றி மறையக்கூடியது. எப்படி ஜட உலகம் தோன்றி மறைகிறதோ அதே மாதிரி இந்த விஸ்வரூபமும் தோன்றி மறையக்கூடியது. இது ஒரு பக்தனை பொறுத்தவரை விஸ்வரூபத்தினை காண வேண்டிய ஆவல் அவனிடம் இல்லை. ஆனால் கிருஷ்ணரை இவ்வாறு காண அர்ஜுனன் விரும்பியதால் கிருஷ்ணர் இந்த ரூபத்தினை அவருக்கு காட்டுகிறார். ஏன் வந்து அர்ஜுனர் கேட்கிறார் அப்படிங்கறத நம்ம இப்ப பார்த்துட்டோம்.
இந்த விஸ்வரூபம் எந்த ஒரு சாதாரண மனிதனாலும் காணப்படக்கூடியது அல்ல. அப்போ குருச்சேத்திர போர்க்களத்துல அத்தனை பேர் இருந்தாங்களே, அவங்களுக்கெல்லாம் தெரியலையா அப்படின்னு கேட்டா தெரியாது. பகவான் அந்த பார்வையை, அந்த விசேஷமான அந்த பார்வையை அர்ஜுனருக்கு மட்டுமே கொடுத்தார். அவரால மட்டும்தான் பார்க்க முடிஞ்சது. இதை காண்பதற்காக சக்தியை கிருஷ்ணர் தான் அளிக்க வேண்டும். சோ பகவானோட கருணை இருந்தா மட்டும்தான் அவர் அவர் அந்த பார்வையை நம்மளுக்கு கொடுத்தால் மட்டும்தான் நம்மளால அதை பார்க்க முடியும் அப்படிங்கிறது இங்கே தெளிவா தெரியுது. ஒரு முறை ஒரு பெரும் பக்தர் அவர் ஓகே, இந்த கதையை நான் இது முடிச்சுட்டு சொல்றேன். ஸ்ரீ பகவான் வாச்ச 5th ஸ்லோகம் பார்த்துட்டோம். 6வது ஸ்லோகம் இல்ல, 5th தான் பார்க்கணும் இல்லையா? ஸ்ரீ பகவான் வாச்ச பஷ்ய மே பார்த்த ரூபாணி சதசோ தச சகஸ்ரச நானா விதானி திவ்யானி நானா வர்ணாக்ருதீனி ச. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பிதாவின் மகனே, எனது அன்பு அர்ஜுனா, இது நம்ம பார்த்தோம். லட்சக்கணக்கான வடிவில் பலதரப்பட்ட நிறத்துடன். சோ அது வடிவம் எப்படி இருக்கும்? அந்த விஸ்வரூப தரிசனம் லட்சக்கணக்கான வடிவில் இருக்கும். எல்லா வடிவங்களும் ஒரே ஒரு ரூபத்துல இருக்கும். ஒரே ஒரு ரூபத்துக்குள்ள அத்தனை வடிவங்களும் இருக்கும். பலதரப்பட்ட நிறங்கள் அதுல இருக்கும். சோ இப்போ என்னை அந்த ரூபத்திலே காண்பாயாக அப்படின்னு சொல்லிட்டாரு. அடுத்த ஸ்லோகத்துல பஸ்யாதித்யான் பசூன் ருத்ரான் அஸ்வினௌ மருதஸ்ததா பகூன் அத்ருஷ்ட பூர்வாணி பஸ்யா சர்யாணி பாரத. பரதர்களில் சிறந்தவனே, ஆதித்யர்கள், வசுக்கள், ருத்திரர்கள், அஸ்வினி குமாரர்கள் மற்றும் இதர தேவர்கள் அனைவரையும் இங்கே பார். இதற்கு முன்பு யாரும் கண்டிராத கேட்டிராத பல ஆச்சரியமான விஷயங்களையும் பார் அப்படிங்கிறாரு. அந்த உருவத்துல இன்னும் என்னென்னலாம் தெரியுது அப்படின்னு பார்த்தா, அதுல ஆதித்யர்கள் தெரிகிறார்கள், வசுக்கள் தெரிகிறார்கள், ருத்திரர்கள் தெரிகிறார்கள், அஸ்வினி குமாரர்கள் தெரிகிறார்கள் மற்றும் 30 தேவர்களும் அந்த ரூபத்திலே தெரிகிறார்கள். சோ இது வரைக்கும் யாருமே அந்த விஸ்வரூப தரிசனத்தை பார்த்தது இல்ல, அதை பற்றி கேட்டதும் கிடையாது. நிறைய ஆச்சரியமான விஷயங்கள் எல்லாம் அந்த ரூபத்திலே தெரிகிறது. அந்த ரூபம் எப்படின்னா, இந்த பூமியிலே இருந்து வளர்ந்து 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 இந்த பௌதீக லோகத்தின் ஆகாயத்தை எல்லாம் தாண்டி மேல போய்கிட்டே இருக்குது. சோ அவ்வளவு பெரிய ரூபம் எல்லாத்தையும் மறைச்சிருச்சு. நம்ம போய் பார்த்தோம்னா, வெளியில நின்று பார்த்தோம்னா மரம், கொடி, செடி எல்லாம் தெரியும். அங்க இருக்கிற மனுஷங்க எல்லாம் தெரிவாங்க. மேகம் தெரியும். எல்லாமே தெரியும். ஆனா ஒரு ரூபம் பெருசா எதையுமே பார்க்க முடியாம அது மட்டுமே ஃபுல்லா விரிவடைஞ்சு போய்கிட்டே இருந்துச்சுன்னா, நம்மளுக்கு அந்த பெரிய ரூபத்தை பார்த்த உடனே ஒரு பயம் ஏற்படும் இல்லைங்களா? சோ அந்த மாதிரி நிறைய கடல்கள் தெரிகிறது, மலைகள் தெரிகிறது. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அந்த ரூபத்திலே தெரிகிறது. அந்த ரூபம் அவ்வளவு பெருசா இருக்கிறதுனால கடல்கள், எல்லா கடல்களும் அவருடைய அந்த முழங்கால் பகுதிக்கு வந்துருச்சு. அவ்வளவு பெரிய உருவம். எல்லா கடல்களும் இங்க முழங்கால்ல நிக்குது. சோ அந்த மேகங்கள் எல்லாம் அவருடைய இடுப்பு கிட்ட இருக்குது. சோ அந்த மாதிரி அவருடைய உருவம் மிக பெரிதாக வானத்திற்கும் பூமிக்கும் பரவி நிற்கிறது, விரவி நிற்கிறது அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். இத பத்தி ஸ்ரீல பிரபுபாதர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அர்ஜுனன் கிருஷ்ணருடைய நெருங்கின நண்பனும் அறிஞர்களில் மிகவும் முன்னேற்றம் அடைந்தவனும் ஆவான். இருப்பினும் கிருஷ்ணரை பற்றிய அனைத்தையும் அவன் அறிந்திருக்கவில்லை, அது சாத்தியமல்ல. சோ கிருஷ்ணரோட ஃப்ரெண்டு தான், ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. அது மட்டும் கிடையாது, ரிலேட்டிவ் கூட.
ஆனாலும் கிருஷ்ணரை பற்றி யாராலும் முழுமையாக அறிந்து கொள்ள முடியாது அப்படிங்கிறதுக்கு அர்ஜுனனே இங்க சாட்சியாக இருக்கிறார். சோ இப்படிப்பட்ட ஒரு உருவத்தை வந்து அவர் எடுப்பார், காமிப்பார் அப்படிங்கறதெல்லாம் வந்து கிருஷ்ணருக்கு அர்ஜுனனுக்கு தெரியல. சோ இந்த உருவங்களையும் தோற்றங்களையும் மனிதர்கள் கண்டதும் இல்லை, கேட்டதும் இல்லை இங்கு குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்தகு அற்புத உருவங்களை கிருஷ்ணர் வெளிப்படுத்துகிறார். சோ அர்ஜுனனுக்காக அந்த விஸ்வரூப தரிசனத்தை வந்து காமிக்கிறார். சோ இங்க 7வது ஸ்லோகம் என்ன சொல்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இகைகஸ்தம் ஜகத் கிருஷ்ணம் பஷ்யாத்ய சராசரம் மம தேகே குடாகேஷ யச்சான்யத் த்ரஷ்டுமிச்சசி. அர்ஜுனா, நீ பார்க்க விரும்புபவை அனைத்தையும் எனது இந்த உடலில் உடனடியாக பார். இப்போது நீ விரும்புபவை மட்டுமன்று, எதிர்காலத்தில் நீ எவையெல்லாம் காண விரும்புகின்றாயோ அவை அனைத்தையும் இந்த விஸ்வரூபம் உனக்கு காட்டும். அசைகின்றன, அசையாதவை அனைத்தும் ஒரே இடத்தில் இங்கே முழுமையாக உள்ளன அப்படிங்கிறார். சோ நீ பார்க்க விரும்பின இல்லையா, அந்த விஸ்வரூப தரிசனத்தை நான் இப்ப காமிச்சிருக்கேன், நீ பாரு அப்படிங்கிறார். சோ நீ எதெல்லாம் பார்க்கணும்னு நினைச்சியோ அது மட்டும் இல்லாம, நீ ஃபியூச்சர்ல என்னென்னலாம் நடக்க போகுது அதையும் நான் காமிக்கிறேன். இப்ப பார், இந்த போர்க்களத்தினுடைய அந்த முடிவு என்னவாக இருக்கும், அதான் எதிர்காலத்தில் சொல்றாரு. இந்த போர்க்களத்தோட அந்த ரிசல்ட் என்ன இருக்கும், எதிர்காலத்தையும் நீ பாரு, நான் அதை காமிக்கிறேன் அப்படிங்கிறாரு. அவை அனைத்தையும் இந்த விஸ்வரூபம் உனக்கு காட்டும். அசைகின்றன, சோ உயிர்வாளிகள் எல்லாம் அசைகின்றன. மரம், செடி, கடல், மலை இதெல்லாம் அசையாது. இது எல்லாமே அந்த ரூபத்திலேயே இருக்கிறது. சோ எல்லாமே ஒரே ரூபத்துல அந்த விஸ்வரூபத்திலேயே அடங்கி இருக்கிறது. அதுதான் இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ ஸ்ரீல பிரபுபாதர் தன்னோட உரையில ஓரிடத்தில் அமர்ந்து கொண்டு முழு உலகத்தையும் காண யாராலும் முடியாது. சோ இங்க இருந்து ஆஸ்திரேலியா போகணும் அப்படின்னா அது இன்னொரு கான்டினென்ட், நம்ம அங்க டிராவல் பண்ணி தான் போகணும். ஆனா இங்க அப்படி கிடையாது. மிகவும் முன்னேற்றமடைந்த விஞ்ஞானியும் உலகின் மற்ற பாகங்களில் நடப்பதை அறிய முடியாது. சோ ஒரு விஞ்ஞானியா இருந்தா கூட அவர் வந்து இன்னொரு இடத்துல என்ன நடக்குது அப்படிங்கறது வந்து அவர் அறிந்து கொள்ள முடியாது. ஆனால் அர்ஜுனனை போன்ற பக்தர்கள் உலகின் எல்லா பகுதிகளிலும் நடப்பவையை காண முடியும். சோ இந்த விஸ்வரூப தரிசனத்தின் மூலம் எங்க என்ன நடக்குது அப்படிங்கறத அர்ஜுனர் ஈஸியா பாத்துற முடியும். இறந்த காலம் முன்னாடி எல்லாம் என்ன நடந்துச்சு, நிகழ்காலம் இப்போ என்ன நடந்துகிட்டு இருக்கு, எதிர்காலம் இனிமே என்ன நடக்கும் அப்படிங்கறதையும் வந்து அர்ஜுனன் விரும்பினால் காணலாம். அந்த காண்பதற்கான சக்தியை வந்து பகவான் கொடுத்திருக்கிறார். இவ்வாறாக கிருஷ்ணருடைய கருணையினால் அர்ஜுனன் எல்லாவற்றையும் காண முடிகிறது அப்படின்னு ஸ்ரீல பிரபுபாதர் தன்னோட உரையில வந்து இங்க எழுதியிருக்கிறார். 8வது ஸ்லோகத்துல நது மாம் சக்யசே திருஷ்டும் அனேனைவ ஸ்வசக்ஷுஷா திவ்யம் ததாமி தேசக்ஷு பஷ்யமே யோகம் ஐஸ்வர்யம். ஆனால் உன்னுடைய தற்போதைய கண்களால் நீ என்னை காண முடியாது. எனவே நான் உனக்கு திவ்யமான கண்களை தருகிறேன். எனது யோகத்தின் ஐஸ்வர்யத்தை பார். சோ நம்மளுக்கு தெரியும் நம்முடைய புலன்கள் குறைபாடு உடையது, அதை வச்சுட்டு பகவானை பார்க்க முடியாது அப்படிங்கிறது காரணத்தினால பகவான் உனக்கு திவ்யமான பார்வையை தருகிறேன், கண்களை தருகிறேன், ஞான சக்ஷு அது தர்றேன், நீ பாரு அப்படிங்கிறார். என்னுடைய யோக ஐஸ்வர்யத்தை, அந்த ஐஸ்வர்யங்களை, அதாவது அந்த விஸ்வரூப தரிசனத்தை பார் அப்படின்னு வந்து இங்க சொல்றார். இங்க ஸ்ரீல பிரபுபாதர் என்ன சொல்றார் அப்படின்னா, 2 கரங்களுடன் இருக்கும் கிருஷ்ணரை தவிர வேறு எந்த உருவத்திலும் அவரை காண தூய பக்தன் விரும்புவது இல்லை. சோ ஒரு தூய பக்தன் எப்படி அவரை பார்க்க விரும்புவார், அவருடைய ஸ்வயம் ரூபம், அதாவது 2 கைகளோட கூடிய அந்த சாமசுந்தர ரூபத்தை தான் பார்க்க விரும்புவாங்க. அவரது விஸ்வரூபத்தை அவருடைய கருணையினால் காணும் பக்தன் அதனை மனதால் காணவில்லை, ஆன்மீக கண்களால் காண்கிறான். சோ அவனுடைய மனசுனால பார்க்கல, ஆன்மீக கண்கள், பகவான் கொடுத்த அந்த திவ்ய கண்களால பார்க்கிறாரு. சோ அவருடைய பார்வையை மட்டுமே தான் மாத்திக்கிறாங்க, மனச மாத்தல. சோ கிருஷ்ணருடைய விஸ்வரூபம் கிருஷ்ணருடைய திவ்யமான உறவில் நிலை பெற்றிருக்கும் பக்தர்கள் அவருடைய அன்பு பரிமாற்றத்தினால் கவரப்படுகிறார்கள். சோ அவர்கள் ஜட ஐஸ்வர்யங்களால் கவரப்படுவது கிடையாது. சோ பக்தர்கள் வந்து கிருஷ்ணருடைய அந்த பக்தி, அன்பு இதனாலதான் வந்து ரொம்ப அட்ராக்ட் ஆகுறாங்களே தவிர
அவருடைய ஐஸ்வர்யங்களை பார்த்து யாரும் வந்து அட்ராக்ட் ஆகிறது கிடையாது. அதாவது தூய பக்தர்கள் சொல்றேன். கிருஷ்ணருடைய நண்பர்கள், பெற்றோர்கள், அவரது தோழிகள் கிருஷ்ணருடைய ஐஸ்வர்யத்தை காட்ட வேண்டும் என்று அவர்கள் ஒருபோதும் விரும்பவில்லை. கிருஷ்ணர் கிட்ட வந்து ஐஸ்வர்யத்தை பார்க்கணும் அப்படின்னு கிருஷ்ணரும் விரும்பல, அவருடைய பெற்றோர்கள், நண்பர்கள், தோழிகளும் பார்க்கணும்னு விரும்பல. சோ அவங்களுக்கு என்ன முக்கியமா இருந்துச்சு? தூய அன்பு. பகவான் கிட்ட அந்த ரிலேஷன்ஷிப் அதுதான் முக்கியமா இருந்துச்சு அப்படிங்கறத நம்ம பார்க்கிறோம். இங்க வந்து சுகதேவ கோஸ்வாமி ஸ்ரீமத் பாகவதத்துல சாதுக்களால் அருவ பிரம்மனாகவும், சாதுக்கள் வந்து எப்படி பாக்குறாங்க பகவான? அருவ பிரம்மம், அதாவது பிரம்ம ஜோதியா பாக்குறாங்க. அந்த ஜோதியில தான் கலக்கணும் அப்படின்னு விரும்புறாங்க. பிரம்ம ஜோதினா நம்மளுக்கு தெரியும், அவருடைய ரூபத்திலே இருந்து வெளிப்படுகின்ற அந்த தேஜஸ், அதுதான். சோ பக்தர்கள் எப்படி பாக்குறாங்க? பரமபுருஷ பகவானாக பாக்குறாங்க. தூய பக்தர்கள் பகவான பரமபுருஷர் அப்படின்னு பாக்குறாங்க, முழுமுத கடவுள் அப்படின்னு பாக்குறாங்க. சாதாரண மனிதர்கள் எப்படி பாக்குறாங்க? பகவானை ஜட இயற்கையின் படைப்பாக பார்க்கிறாங்க. சோ இது இது பரமபுருஷ பகவானுடன் தற்போது விளையாடும் இந்த சிறுவர்கள் தங்களது முற்பிறவிகளில் பற்பல புண்ணியங்களை செய்தவர்கள். ஸ்ரீமத் பாகவதத்துல 10வது கேண்டோல இது சொல்லப்பட்டிருக்கிறது. சோ அந்த இங்க பிருந்தாவனத்துல அந்த குழந்தைகள் எல்லாம் பிரஜா பூமியில அங்கே அந்த கோபியர்கள் எல்லாம் விளையாடிட்டு இருக்கிறாங்க. அப்போ பகவானோட டைரக்ட் ரிலேஷன்ஷிப்ல அந்த குழந்தைகள் இருக்கணும் அப்படின்னா அவங்க முற்பிறவியிலே எத்துணை எத்துணை தவங்கள் எல்லாம் இயற்றி இருக்க வேண்டும். அதனாலதான் அவங்களுக்கு வந்து ஒரு டைரக்ட் ரிலேஷன்ஷிப் கிடைச்சது. பற்பல புண்ணியங்களை செய்தவர்கள் அப்படின்னு ஸ்ரீமத் பாகவதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. அவனே சீட பரம்பரையின் முதல் சீடன். அர்ஜுனர் அப்படிங்கிறவர் யார் அப்படின்னு கேட்டா சீட பரம்பரை. நம்ம சொல்றோமே டிசிப்ளிக் சக்சஷன், டிசிப்ளிக் சக்சஷன் அப்படின்ட்டு. சோ பகவான் கிட்ட இருந்து பகவத்கீதையை வந்து 5000 வருஷங்களுக்கு முதல்ல கேட்டது ஒரே சீடன் யார் அப்படின்னு கேட்டா அர்ஜுனர் தான். அதான் முதல் சீடன். சோ அந்த உரைகளை அவர் கேட்டதுனால அவர் வந்து உறுதி செய்ய வேண்டும். சோ அவர்தான் வந்து நான் இதை கேட்டேன், இப்படி எல்லாம் பகவான் சொன்னார் அப்படின்னு அவர் தான் உறுதி செய்யணும். பரமபுருஷ பகவானான கிருஷ்ணரை புரிந்து கொள்வதில் ஆர்வம் கொண்டு அர்ஜுனனுடைய அடிசுவற்றை பின்பற்றுபவர்கள் தானே பரமன் என்பதை கிருஷ்ணர் வெறும் வார்த்தைகளால் மட்டும் கூறாமல் தன்னையே பரமனாக அர்ஜுனனுக்கு உண்மையிலேயே வெளிப்படுத்தினார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சோ இப்போ அர்ஜுனருக்கு பொறுப்பு இருக்குன்னு சொன்னேன். பகவான் என்ன சொன்னாரோ அதை வந்து பொதுமக்களுக்கு எடுத்து சொல்லணும். அப்போ எடுத்து சொல்லும் போது பகவான் என்கிட்ட அவர்தான் பரமபுருஷ பகவான் அப்படின்னு சொன்னார் அப்படின்னு ஒரே ஒத்த வார்த்தையில சொன்னா நம்புவாங்களா? நம்ப மாட்டாங்க. அப்போ எப்படி சொன்னா அதை நம்புவாங்க? அவருடைய விஸ்வரூப தரிசனத்தை அர்ஜுனனுக்கு காட்டினாலொழிய, அதை பார்த்துட்டு வந்து அர்ஜுனர் சொன்னாலொழிய அப்பதான் வந்து நம்புவாங்களே தவிர, மற்றபடி அவர் சொன்னார் அப்படின்னு சொன்னா நான் வெறுமனே நம்பிட மாட்டாங்க. சோ அந்த பொறுப்பு அர்ஜுனருக்கு இப்போது இருக்கிறது. சோ தன்னுடைய விஸ்வரூபத்தை காண்பதற்கு தேவையான சக்தியை வந்து பகவான் அர்ஜுனருக்கு கொடுக்கிறார் அப்படிங்கறது இந்த ஸ்லோகத்திலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சஞ்சய உவாச்ச ஏவமுக்த்வா ததோ ராஜன் மகாயோகேஸ்வரோ ஹரி தர்ஷயாம் ஆசபார்த்தாய பரமம் ரூபம் ஐஸ்வரம். இப்போ யார் பேசுறார் பாத்தீங்களா? சஞ்சயன் பேசுறாரு. அத இங்கிருந்து அங்க சஞ்சயன் பார்த்துட்டு இருக்கிறார். அவரு இப்போ திருதராஷ்டிரருக்கு எடுத்து சொல்றார். என்ன சொல்றார் பார்க்கலாம். சஞ்சயன் கூறினான், மன்னா, இவ்வாறு கூறிய பின்னர் எல்லா யோக சக்திகளுக்கும் இறைவனாக விளங்கும் முழுமுதற் கடவுள் தமது விஸ்வரூபத்தை அர்ஜுனனுக்கு காட்டினார். சோ தன்னோட விஸ்வரூபத்தை அர்ஜுனனுக்கு காட்டிட்டு இருக்கிறார் அப்படின்னு சஞ்சயன் வந்து திருதராஷ்டிர கிட்ட சொல்றார். இங்க ஸ்ரீல பிரபுபாதர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டா, அவர் எதுவும் இங்க வந்து சொல்லல, அவ்வளவுதான். அது பர்பட் மட்டும்தான் இருக்குது, பொருளுரை இல்ல. ஓகே. அப்புறம் இன்னொரு விஷயம் அர்ஜுனனுக்கு காட்டினார் அப்படின்னு பார்த்தோம்.
இங்க மட்டும்தான் விஸ்வரூப தரிசனத்தை காமிச்சாரா, வேற எங்கேயும் விஸ்வரூப தரிசனத்தை காமிக்கலையா அப்படின்னு கேட்டா, இன்னும் ஒரு இடத்துல பார்ஷியல் விஸ்வரூபத்தை காமிச்சார். பார்ஷியல்னா ஒரு பாதி அளவு மட்டும். சோ எங்க அப்படின்னு கேட்டா, இப்போ யுதிஷ்டர் வந்து சொல்றார் போர் வேண்டாம். ஏன்னா போர் நடக்க போகிறது. துரியோதனன் போரை விரும்புகிறான். ஆனா யுதிஷ்டர் போரை விரும்பவில்லை. அப்ப கிருஷ்ணர் கிட்ட போய் போர் வேண்டான்னு நீங்க பேசுங்க அப்படின்னு வந்து வேண்டிக்கிறார் யுதிஷ்டர் கிருஷ்ணர் கிட்ட. அப்போ பகவான் வந்து தூதுவனாக போகிறார். பாண்டவ தூதுவனாக போகிறார். பாண்டவர்களுக்கு தூதுவனாக போகிறார். அப்போ இந்த துரியோதனன் வந்து ரொம்ப ட்ரிக்கியா பிளான் பண்றார். இந்த கிருஷ்ணர் இருக்கிறதுனால தானே பாண்டவர்களுக்கு வெற்றி வந்து சேர்கிறது அப்படிங்கிற ஒரு சந்தேகம். அதனால இந்த கிருஷ்ணரை சிறைபிடித்து விட்டால் நம்ம ஜெயில்ல போட்டுட்டோம் அப்படின்னா பாண்டவர்கள் வெற்றி அடைய சான்ஸே இல்ல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவர் என்ன பண்றார் அப்படின்னா ஒரு பிளான் பண்ணி அவரை சிறைப்பிடிக்கிறதுக்காக ஏற்பாடெல்லாம் பண்றார். ஆனா அப்போ வந்து பகவான் அந்த பிளான முறியடிச்சு அவருக்கு தான் யார் அப்படிங்கறத வந்து ஒரு பார்ஷியலா ஒரு விஸ்வரூபம் காட்டுறார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்புறம் இன்னொரு இடத்துல எப்போ அப்படின்னு கேட்டா ரொம்ப குட்டியா இருக்கும்போது அந்த தாமோதர லீலையில பார்த்தோம் இல்லைங்களா? பகவான் அப்போ என்ன பண்றாரு அப்படின்னா அந்த சின்ன குழந்தையா இருக்கும்போது மண்ண அள்ளி சாப்பிட்டுட்டு இருக்கிறார். அத பலராமன் பார்த்துட்டு போய் சொல்றார், அம்மா கிருஷ்ணர் மண்ண சாப்பிடுறான் அப்படின்ட்டு. அப்போ வந்து யசோதாமயி வராங்க. வந்து கேக்குறாங்க மண்ண சாப்பிட்டியா அப்படின்னா இல்லம்மா பொய் சொல்றான் அண்ணா அப்படின்னு சொல்லிடுறாரு. சரி எங்க ஆகாட்டு அப்படிங்கிறாங்க. உடனே ஆண் வாய திறந்த உடனே என்ன தெரிகிறது அப்படின்னு நமக்கு எல்லாம் தெரியும் இல்லைங்களா? நிறைய பிரபஞ்சங்கள் தெரிகிறது. அந்த பிரபஞ்சத்தின் உள்ளே வந்து அங்க ஒரு யசோதாமயி, அங்க ஒரு கிருஷ்ணர், அப்புறம் கடல் அலைகள் இல்லைங்களா? காற்று வீசுகிறது, மரங்கள் அசைகிறது, என்னென்னமோ அத்தனையும் நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? ஆனா அத பார்த்தோன்னே ஒரு நிமிஷம் பிரமிச்ச போயிட்ட அந்த யசோதாமயி என்ன சொல்றாங்க? சீ வாய மூடு, போ விளையாடு, வாய கழுவிட்டு அப்படின்றாங்க. உடனே அதையும் கூட அந்த மாதிரி அந்த இதுக்கு கூட்டிட்டு போயிட்டு மறுபடியும் அந்த பழைய நிலைமைக்கு ஏன்னா ஒரு அம்மா ஒரு குழந்தை அப்படிங்கிற அந்த ரிலேஷன்ஷிப்ல தான் பகவான் அங்க இருந்துட்டு இருக்கார். அததான் மெயின்டைன் பண்ண விரும்புறார். தான் கடவுள் அப்படிங்கறத வந்து யாருக்கும் வெளிப்படுத்திக் கொள்ள பகவான் விரும்பவில்லை. அதனால அந்த மறதியை கொடுக்கிறார். அதை மறந்து போகணும். யசோதாமா பார்த்ததை மறந்து போகணும் அப்படின்னு அத பகவான் தான் அந்த நிலைமையையும் ஏற்படுத்துகிறார். அதனாலதான் யசோதாமா வாயை கழுவிட்டு விளையாட போ அப்படின்னு சொல்லிட்டாங்க. அங்க ஒரு தடவை விஸ்வரூபத்தை காமிக்கிறார். விஸ்வரூபம் அப்படின்னா இங்க காமிக்கிற மாதிரியே அங்க அப்படின்னு கிடையாது. அதுவும் ஒரு விஸ்வரூபம், இதுவும் ஒரு விஸ்வரூபம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஓகே. 10 and 11 அநேக வக்ரநயனம் அநேகாத்புத தர்சனம் அநேக திவ்யாபரணம் திவ்யானேகோத்யதாயுதம் दिव्यमाल्याम्बरधरम् दिव्यगन्धानुलेपनम् सर्वाश्चर्यमयं தேவம் அனந்தம் விஸ்வதோமுகம். சோ 10, 11 ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். அந்த விஸ்வரூபத்திலே அநேக கண்களையும் அநேக வாய்களையும் அநேக அற்புதமான தரிசனங்களையும் அர்ஜுனன் கண்டான். அநேக அப்படின்னா அன்லிமிட்டெட், எண்ணில் அடங்காத, எத்தனைனே சொல்ல முடியாது, அவ்வளவு இருக்கு. என்ன இருக்கு? நிறைய கண்களை பார்க்கிறார் அந்த ரூபத்துல, நிறைய வாய்களை பார்க்கிறார், நிறைய அற்புதமான தரிசனங்களை எல்லாம் பார்க்கிறார். பற்பல தெய்வீகமான ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்த அந்த ரூபம். சோ அந்த ரூபம் வந்து நிறைய அலங்காரத்தோட இருக்கு. நிறைய ஆபரணங்கள் எல்லாம், கிரீடங்கள், குண்டலங்கள், அப்புறம் கௌஸ்துப மாலை, அப்புறம் வந்து வைஜெயந்தி மாலை, இந்த மாதிரி நிறைய விஷயங்களால அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது. திவ்யமான ஆயுதங்கள் பலவற்றை தாங்கி இருக்கிறது. சோ நிறைய கைகள் இருக்குன்னு பார்த்தோம். ஒவ்வொரு கையிலையும் ஒவ்வொரு விதமான ஆயுதங்கள் தாங்கிக் கொண்டிருக்கிறது. தெய்வீகமான மலைகளையும் ஆடைகளையும் அணிந்திருந்த தெய்வீக மாலைகள்னு வரணும், மலைன்னு போட்டு தெய்வீகமான மாலைகளையும் ஆடைகளையும் அணிந்திருந்த அவரது உடலில் பல்வேறு திவ்யமான வாசனை பொருள்கள் பூசப்பட்டிருந்தன. சோ நிறைய வாசனை பொருள்கள் வந்து அந்த உடம்பிலே வந்து அவருடைய ஆடையிலே வந்து பூசப்பட்டிருந்தது. அவரது உடலில் பல்வேறு திவ்யமான வாசனை பொருள்கள் பூசப்பட்டிருந்தது.
அவை அனைத்தும் அற்புதமாக பிரகாசமாக எல்லையற்றதாக எங்கும் பரவி காணப்பட்டது. அந்த உருவமே எங்க பார்த்தாலும் அந்த உருவமே நிறைஞ்சிருக்கு. வேற எதையுமே பார்க்க முடியல. அதுதான் இந்த ஸ்லோகத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. அநேக அப்படின்னா அன்லிமிட்டெட், எண்ணில் அடங்காத அப்படின்னு அர்த்தம். இங்க ஸ்ரீல பிரபுபாதர் ஏதாவது சொல்றாரா அப்படின்னு பார்த்தா ஆமா. இந்த இரு ஸ்லோகங்களில் அநேக என்ற சொல் மீண்டும் மீண்டும் இருப்பதை பார்க்கும் பொழுது அர்ஜுனனால் காணப்பட்ட கைகள், வாய்கள், கால்கள் மற்றும் இதர தோற்றங்களை அளவிடவே முடியாது என்று தெரிகிறது. சோ அநேக அப்படிங்கிறது இங்க பாருங்க, அநேக வக்திரம், அநேக பக்திர நயனம், அநேகாத்புத தர்சனம், அநேகா திவ்ய ஆபரணம், அநேக எத்தனை தடவை வருது பாருங்க. அதனால நிறைய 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 எண்ணிக்கையே சொல்ல முடியல, அவ்வளோ இருக்குது, அவ்வளோ வாய்கள், அவ்வளோ கண்கள், அவ்வளோ அற்புதமான தரிசனங்களை அந்த உருவத்துல பார்க்க முடிஞ்சது அர்ஜுனனால. அந்த தோற்றங்கள் அகிலமெங்கும் பரவி இருக்கிறது. சோ இங்க பூலோகத்துல மட்டும் இல்ல, மேல வரைக்கும், அங்க வரைக்கும் பரவி இருக்கு. ஒரே இடத்தில் அமர்ந்திருந்த அர்ஜுனன் எங்க உட்கார்ந்து இருக்கிறார்? தேர்ல உட்கார்ந்து இருக்கிறார். குருட்சேத்திர போர்க்களத்துல இறைவனுடைய கருணையினால் அவற்றை காண முடிந்தது. ஒரே இடத்துல உட்கார்ந்துட்டு அத்தனையும், ஏன்னா அவ அந்த விசேஷ சக்தியை கொடுத்திருக்கிறார் பகவான். இது கிருஷ்ணரின் அச்சிந்திய சக்தியினால் சாத்தியமானது. முதலே பார்த்தோம், அவருடைய அச்சிந்திய சக்தி அப்படின்னா நம்மளால கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாத அவருடைய ஒரு சக்தியினால உட்கார்ந்த இடத்திலிருந்தே அர்ஜுனன் இது அத்தனையும் பார்க்க முடிந்தது அப்படின்னு இங்க வந்து சொல்லப்படும். சாரி 12 பார்க்கணும்னு நினைக்கிறேன். दिवि सूर्यसहस्रस्य भवेद्युगवत् उत्थिता यदि पासतृषि सस्य வாசஸ்தஸ்ய மகாத்மனஹ. ஆகாயத்தில் பல்லாயிரக்கணக்கான சூரியன்கள் ஒரே சமயத்தில் உதயமானால் அது அந்த பரமபுருஷருடைய விஸ்வரூப ஜோதிக்கு ஒருவேளை சமமாகலாம். சோ எவ்வளவு பிரகாசமா இருக்கு அப்படிங்கறது சொல்றார். அந்த விஸ்வரூப தரிசனம் பல்லாயிரக்கணக்கான சூரியன்கள் ஒரே சமயத்துல உதயமாச்சுன்னு வச்சுக்கோங்க, எவ்வளவு அந்த பிரகாசம் இருக்குமோ அந்த பிரகாசம் இங்கே பகவானுடைய அந்த விஸ்வரூப தரிசனத்திலே வருகின்ற அந்த ஜோதிக்கு ஒருவேளை சமமாகலாம். அப்படின்னா என்ன அர்த்தம்? பல்லாயிரக்கணக்கான சூரியன்கள் வந்தாலும் பகவானுடைய பிரகாசத்துக்கு ஈடாகாது அப்படின்னு இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. சோ நம்மனால ஒரு சூரியனவே நம்மளால பார்க்க முடியாது இல்லைங்களா? 12 மணிக்கு வெளியில போய் நின்று சூரியனை பார்க்க முடியுமா? கண்ணெல்லாம் கூசி கண்ணை சுருக்கிக்குவோம் இல்லைங்களா? சோ அப்படி இருக்கும்போது பல்லாயிரக்கணக்கான சூரியன்கள் தோன்றினாலும் கூட பகவானுடைய அந்த விஸ்வரூப தரிசனத்திலே வெளிப்படுகின்ற பிரகாசத்திற்கு இணையாகாது அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. அர்ஜுனனை இங்க ஸ்ரீல பிரபுபாதர் தன்னோட உரையில அர்ஜுனனை கண்டது விவரிக்கப்பட முடியாததாக இருந்தது. அதை வந்து விவரிச்சு சொல்ல முடியல அர்ஜுனனால. இருப்பினும் அந்த சிறப்பான காட்சியின் ஒரு மனச்சித்திரத்தை சஞ்சயன் திருதராஷ்டிரக்கு கொடுக்க முயல்கிறான். இப்போ சஞ்சயன் வந்து பார்த்துட்டு இருக்கிறார், அந்த தரிசனத்தை வந்து சொல்லணும்னு நினைக்கிறார், ஆனா சொல்ல முடியல. எப்படியாவது ஏதோ கொஞ்சம் சொல்லணும் அப்படின்னு முயற்சி பண்றார். இருப்பினும் வியாசரது கருணையால் நடப்பவற்றையெல்லாம் சஞ்சயனால் காண முடிந்தது. அவருக்கும் அந்த ஒரு சக்தி இருந்தது பார்த்தீங்களா, தூர திருஷ்டி அப்படிங்கிற சக்தியினால அவர் பார்த்துட்டு இருக்கிறார். எனவே விஸ்வரூப காட்சியை திருதராஷ்டிரர் கற்பனை செய்து புரிந்து கொள்வதற்காக அதனை பல்லாயிரக்கணக்கான சூரியன்களோடு ஒப்பிட்டு கூறுகிறான். சோ பல்லாயிரக்கணக்கான சூரியர்களுடைய அந்த பிரகாசம் இருக்கிறது அப்படின்னு ஓரளவு அவர் வந்து கற்பனை பண்ணி பார்த்துக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக சொல்றார். 13வது ஸ்லோகம். தத்ரைகஸ்தம் ஜகத் கிருஷ்ணம் பிரபவிக்தம் அநேகதா அபஸ்யத்தேவ தேவஸ்ய சரீரே பாண்டவஸ்ததா. அச்சமயத்தில் இறைவனுடைய விஸ்வரூபத்தில் பற்பல ஆயிரங்களாக பிரிந்திருந்த அகிலத்தின் பல்வேறு விஸ்தாரங்களை எல்லாம் ஒரே இடத்தில் அர்ஜுனனால் காண முடிந்தது. அப்படின்னா என்ன அர்த்தம்? இறைவனுடைய விஸ்வரூப தரிசனத்துல ஆயிரங்களாக, பற்பல ஆயிரங்களாக பிரிந்திருந்த அகிலத்தின் பல்வேறு விஸ்தாரங்கள், கடல்கள் இருக்கிறது, மலைகள் இருக்கிறது, சமவெளிகள் இருக்கிறது. இதை எல்லாத்தையும் அங்கங்க போய்தான் பார்க்க முடியும். ஆனா இந்த விஸ்வரூப தரிசனத்துல எல்லாம் ஒரே இடத்திலேயே இருக்கு. 30 முக்கோடி தேவர்கள் இருக்கிறார்கள். பிரம்மா
அவர் அந்த தாமரை மலர்ல உட்கார்ந்து இருக்கிறார். அப்புறம் சிவபெருமான் இருக்கிறார், பிள்ளையார் இருக்கிறார். சோ அத்தனை பேரும், அத்தனை தேவர்களும் வந்து ஒரே இடத்துல இருக்கிறாங்க. அத்தனை ஜட படைப்புகளும் ஒரே இடத்திலே இருக்கிறது. நாகங்களை பார்க்கிறார், மரங்களை பார்க்கிறார், சோ அனந்தனை பார்க்கிறார், வாசுகியை பார்க்கிறார், அத்தனையுமே நெருப்பை பார்க்கிறார். பஞ்சபூதங்கள் அனைத்துமே அதிலேயே அடங்கி இருக்கிறது. சோ அதுதான் தத்ர என்ற சொல் இங்கே மிகவும் முக்கியமானது. அர்ஜுனன் விஸ்வரூபத்தை கண்ட பொழுது கிருஷ்ணரும் அர்ஜுனரும் ரதத்தில் அமர்ந்திருந்தனர் என்பது இங்கே குறிக்கிறது. தத்ர அங்கே, அந்த இடத்துல 2 பேர் இந்த இதுலயே உட்கார்ந்திருக்காங்க, ரதத்திலேயே. சோ இந்த ரூபத்தை காண்பதற்கான சிறப்பு பார்வையை கிருஷ்ணர் அர்ஜுனருக்கு மட்டும் கொடுத்ததால் போர்க்களத்தில் இருந்த மற்றவர்களால் இதனை காண முடியவில்லை. சோ அந்த விசேஷ பார்வை, ஞான சக்ஷுவை வந்து அர்ஜுனனுக்கு மட்டும் கொடுத்தாரு. அதனால போர்க்களத்துல இருந்த மற்றவங்கனால இந்த விஸ்வரூப தரிசனத்தை பார்க்க முடியாது. அர்ஜுனனால மட்டும்தான் அதை பார்க்க முடியும் அப்படிங்கறத இங்க புரிஞ்சுக்கிறோம். तदा स विस्मयाविष्टो हृष्टरोमा धनञ्जय प्रणम्य शिरसा देवं கிருதாஞ்சலிர் அபாஷத. பின்னர் வியப்பினாலும் குழப்பத்தினாலும் மூழ்கிய அர்ஜுனன் தனது உடலில் மயிர்கூச்செறிய சிரம் தாழ்த்தி வணங்கியபடி கூப்பிய கரங்களுடன் முழுமுதற் கடவுளிடம் பிரார்த்தனை செய்ய தொடங்கினான். சோ யாருமே வந்து அந்த பெரிய ஒரு உருவம் எல்லாத்தையும் மறைச்சுக்கிட்டு நம்ம முன்னாடி ஒரு பெரிய உருவம் வந்தா நம்மளுக்கு பயமா இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரிதான் அர்ஜுனரும் கூட ஒரு குழப்பமா இருக்குது, வியப்பா இருக்குது. நான் நேற்று வரைக்கும் தோள் மேல கை போட்டு இருந்த அவரா இவர் அப்படின்னு நினைக்கிறார். என்னுடைய நண்பனா இவர் அப்படின்னு நினைக்கிறார். சோ என்னுடைய குருவாக ஏற்றுக்கொண்ட அந்த கிருஷ்ணரா இவர் அப்படின்னு அந்த குழப்பம், வியப்பு எல்லாமே அவரை அலைக்கழிக்கிறது. சோ அவருடைய அந்த மயிர்கால்கள் எல்லாமே கூச்சரிக்கிறது, கூஸ்பம்ஸ். அப்புறம் அவர் என்ன பண்றார், கரங்களை எல்லாம் கூப்பிக்கொண்டு தன்னுடைய அந்த தலையை சிரம் தாழ்த்தி பகவான் கிட்ட வந்து தன்னோட பிரார்த்தனைகளை வந்து சொல்ல ஆரம்பிக்கிறார். சோ ஏதோ ஒன்று பெருசாக நடக்க போகிறது, மற்றவங்கனால அதை பார்க்க முடியல அப்படின்னா கூட தேவர்கள் எல்லாருமே பயந்து போயிருக்கிறார்கள். அவங்க எல்லாம் தங்களுடைய பிரார்த்தனைகளை சொல்ல ஆரம்பிக்கிறார்கள். அங்கும் இங்கும் ஓடுகிறார்கள் மற்றவர்கள் எல்லாருமே. சோ ஏதோ ஒண்ணு அப்படின்னு நம்ம அவங்களுக்கு புரியுது. ஆனா என்னன்னு அவங்களால மத்தவங்களால பார்க்க முடியல அப்படிங்கிறது இங்க நம்ம புரிஞ்சுக்கிறோம். பதினைந்தாவது ஸ்லோகம். அதுல வந்து 14வது ஸ்லோகத்துல ஸ்ரீல பிரபுபாதர் என்ன சொல்றாரு அப்படின்னு நானு இப்ப சொல்றேன். தெய்வீக காட்சி காட்டப்பட்ட உடனேயே கிருஷ்ணருக்கும் அர்ஜுனருக்கும் இடையேயான உறவு மாறுகிறது. சோ இவ்வளவு நாள் பார்த்தவர் இவரா அப்படிங்கிற வியப்பு, குழப்பம் ஏற்பட்டது இல்லையா? இப்போ அந்த உறவு முறை அப்படிங்கிறது இப்ப மனசுக்குள்ள மாறுது அர்ஜுனருக்கு. கிருஷ்ணருக்கும் அர்ஜுனருக்கும் இடையில் நட்புறவு இருந்தது, நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருந்துச்சு. ஆனால் விஸ்வரூபத்தை கண்ட பிறகு பெரும் மரியாதையுடன் கூப்பிய கரங்களுடன் கிருஷ்ணரை சிரம் சாழ்த்தி வணங்கும் அர்ஜுனன் அவரிடம் பிரார்த்தனை செய்கிறான். சோ அவரோட பிரேயர்ஸ் எல்லாம் சொல்ல ஆரம்பிக்கிறார். அர்ஜுனன் உறவு நட்பு அடிப்படையாக கொண்ட உறவிலிருந்து, அதாவது சக்கிய ரசம் இல்லைங்களா? நிறைய ரசம் இருக்கு. அதுல அர்ஜுனருக்கும் இவருக்கும் என்ன நட்புறவு, நட்புறவு என்ன ரசம் இருந்தது? சக்கிய ரசம், அதாவது ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிற இது இருந்தது. அதுல இருந்து இப்போ எந்த ரசத்துக்கு மாறுகிறது? செகண்டரி ரசமான அற்புதமான ரசம், அற்புத. சோ வியக்கிறார், வியப்பு, வியப்பு மேலிடுகிறது, அந்த ரசத்துக்கு மாறுகிறது. சோ அதான் இங்க வந்து ஸ்ரீல பிரபுபாதர் சொல்றார். 7 விதமான செகண்டரி ரசாஸ் இருக்கு, 5 விதமான பிரைமரி ரசாஸ் இருக்குது, 7 விதமான செகண்டரி ரசாஸ் இருக்கு. அத நீங்க நீங்க எனக்கு நாளைக்கு கண்டுபிடிச்சு நீங்க சொல்லுங்க. இல்லைன்னா நான் உங்களுக்கு நாளைக்கு நான் மறுபடியும் விளக்குறேன் இதை பத்தி. நீங்கள் பயப்படவில்லை என்பதையும் பரமபுருஷருடைய அற்புதங்களால் பாதிக்கப்பட்டுள்ளான் என்பதையும் கவனிக்க வேண்டும். சோ அவனுக்கு இப்போ இத பார்த்த உடனே பயம் கிடையாது, ஆனா வியப்பு ஜாஸ்தியா இருக்கு அப்படின்னு இங்க ஸ்ரீல பிரபுபாதர் சொல்றாரு. அதனாலதான் வியப்பு, அன்புடன் கூடிய அர்ஜுனனின் இயற்கையான நட்புறவு
வியப்பினால் நிறைந்து விடவே அவன் இவ்வாறு நடந்து கொள்கிறான். அதனாலதான் அந்த வியப்பினாலே தன்னுடைய அந்த பிரார்த்தனைகளை எல்லாம் சொல்ல ஆரம்பிக்கிறார் அப்படின்னு ஸ்ரீல பிரபுபாதர் தன்னோட உரையில சொல்லி இருக்கிறார். சோ இங்க 15வது ஸ்லோகம். அர்ஜுன உவாச்ச பஸ்யாமி தேவாம்ஸ்தத தேவ. இதுக்கு ஸ்கேல் மாறுது. அர்ஜுன உவாச்ச பஸ்யாமி தேவாம்ஸ்தத தேவ தேகே சர்வாம்ஸ்ததபூத விசேஷ சங்கான் ब्रह्माणमीशं कमलासनस्थं ऋषींस सर्पान् पुरकांस दिव्यान् अनेकबहुतरवक्तरनेत्रं पश्यामि तां सर्वतोऽनन्दरूपम् नान्दं न मत्यं न गुणस्तवादिं பஸ்யாமி விஸ்வேஸ்வர விஸ்வரூப. சோ இந்த 2 ஸ்லோகங்கள் என்ன சொல்றதுன்னு பார்க்கலாம். அர்ஜுனன் கூறினான், எனது அன்பிற்குரிய இறைவனே கிருஷ்ணா, எல்லா தேவர்களும் பற்பல இதர உயிரினங்களும் உமது உடலில் சிறப்பாக வீற்றிருப்பதை காண்கிறேன். யாரெல்லாம்? எல்லா தேவர்களும் 33 தேவர்களும் அவரோட உடம்புல இருக்காங்க. எல்லா உயிரினங்களும் அவரோட உடம்புல சிறப்பாக வச்சிருக்கிறாங்க. இதையெல்லாம் நான் பாக்குறேன். அப்புறம் யார பாக்குறேன்? தாமரை மலரில் அமர்ந்துள்ள பிரம்மதேவரை பாக்குறேன், சிவபெருமான பாக்குறேன், ரிஷிகளையும் பாக்குறேன், திவ்யமான நாகங்கள், அதாவது வாசுகி, அனந்தன், இந்த மாதிரியான ஞாகங்களையும் நான் பார்க்கிறேன் அப்படின்னு இங்க சொல்றார். அந்த ரூபத்துல யார் யாரெல்லாம் பாக்குறேன்னு. அப்போ அகிலத்தின் கீழ்ப்பகுதியில் கர்ப்போதக சாயி விஷ்ணு படுத்திருக்கக்கூடிய திவ்யமான நாகத்தையும் காண்கிறான். படுக்கையாக விளங்கும் அந்த நாகம் வாசுகி என்று அழைக்கப்படுகிறது. சோ இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, வாசுகி சயனம். எப்பவுமே அனந்த சயனம் தானே பண்ணுவார் இல்லைங்களா பகவான். அனந்த சயனத்திலிருந்து இப்ப என்ன சொல்றாரு அப்படின்னா வாசுகி சயனம் பண்றார் அப்படின்னு சொல்றார். சோ வாசுகி என்று அறியப்படும் பல நாகங்கள் உள்ளன. தாமரை மலர் போன்று விளங்குவதும் அகிலத்தின் முதல் உயிர்வாளியான பிரம்மதேவர் வசிக்கக்கூடியதுமான பிரபஞ்சத்தின் மிக உயர்ந்த லோகம் முதல். சோ பிரம்மலோகம், பிரம்மர் தெரியறார் அப்படின்னா அந்த லோகம், பிரம்மலோகத்திலிருந்து கீழே நாகங்கள் வசிக்கக்கூடியது கீழே பாதாள லோகம், அது வரைக்கும் அந்த ரூபத்திலே தெரிகிறது அப்படின்னு. ஒரே இடத்தில் பகவானால் அங்க உட்கார்ந்த இடத்திலிருந்து அந்த மிக உயரமான ஆன்மீக லோகத்துக்கு பக்கத்துல இருக்கிற பிரம்மலோகத்தில இருந்து பாதாள லோகம் அங்கே இருக்கிற நாகங்கள் வரை தெரிகிறது. தன்னுடைய ரதத்திலேயே உட்கார்ந்துட்டு பார்க்கிறார். ஆரம்பம் முதல் இறுதி வரை அவரை பார்க்க முடிகிறது. முழுமுதற் கடவுள் கிருஷ்ணருடைய சக்தியினால் மட்டுமே இது சாத்தியமாகிறது அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்லுது. 16வது ஸ்லோகம். உலகத்தின் இறைவனே, விஸ்வரூபமே, நான் உமது உடலில் பற்பல கைகளும் வயிறுகளும் வாய்களும் கண்களும் எல்லையற்று எங்கும் பரவியிருப்பதை காண்கின்றேன். உம்மில் நான் ஆதியையோ நடுவையோ முடிவையோ காணவில்லை. அந்த உருவத்துல நிறைய வாய்கள் கண்கள் எல்லாம் தெரியுதுன்னு பார்த்தோம் இல்லைங்களா? அதே மாதிரி இப்போ கைகள் தெரிகிறது, வயிறுகள் தெரிகிறது, வாய்கள் தெரிகிறது, கண்கள் தெரிகிறது. அதுக்கு அத எண்ணவே முடியாது, அவ்வளோ இருக்கு அந்த ரூபத்துல. சோ இப்படி பார்க்கும்போது அது எந்த பாயிண்ட்ல ஸ்டார்ட் ஆகுது, அதனுடைய நடுப்பகுதி எது, அதனுடைய எண்ட் எது அப்படின்னு முயற்சி பண்ணி பார்த்தாலும் அது முடியல. அது எங்க ஸ்டார்ட் ஆகுது, ஸ்டார்டிங் பாயிண்டே தெரியல, எண்டிங் பாயிண்ட்டும் தெரியல, அதனுடைய நடுப்பகுதி எங்க இருக்கு அதுவும் தெரியல. ஏன்னா அவ்வளவு பெரிய உருவமாக இருக்கிறது அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். இங்க ஸ்ரீல பிரபுபாதர் தன்னோட உரையில முழுமுதற் கடவுள் கிருஷ்ணர் எல்லையற்றவர் என்பதால் அவர் மூலமாக எல்லாவற்றையும் காண முடிந்தது. அவருடைய எல்லையற்ற அந்த சக்தி, அச்சிந்திய சக்தி, பகவான் அந்த சக்தியை அர்ஜுனருக்கு கொடுத்ததுனால அவரால இதை பார்க்க முடியுது அப்படின்னு இந்த இடத்துல சொல்லியிருக்கிறார். பதினேழாவது ஸ்லோகம். கிரீடினம் கதினம் சக்ரினம் ச
तेजो रासिं सर्वतो कीर्तिमन्तम् पश्यामि त्वां दुर्निरीक्ष्यं समन्ता दीप्तानलार्कद्युतिम् अप्रमेयम् त्वम् अक्षरं परमं वेदितव्यम् त्वम् अस्य विश्वस्य परं निदानम् त्वम् अव्यय शाश्वत धर्मगोप्ता சனாதனஸ்துவம் புருஷோ மதோமே. அளக்க முடியாத சூரிய ஒளி அல்லது கொழுந்துவிட்டு எரியும் நெருப்பினை போன்று எல்லா திசைகளிலும் பிரகாசமாக விளங்கும் ஜோதியினால் உமது உருவத்தை பார்ப்பதற்கு கடினமாக உள்ளது. சோ ரொம்ப பிரகாசமா இருக்கிறதுனால உங்க உருவத்தை என்னால பார்க்கவே முடியல. இருப்பினும் ஆனாலும் ட்ரை பண்ணி பாக்குறார் அர்ஜுனர். பற்பல மகுடங்கள், நிறைய தலைகள் இருக்குதுன்னு பார்த்தோம். அப்போ அந்த தலைகளிலே மகுடங்கள் சூடப்பட்டிருக்கிறது. கைகள் நிறைய ஆயுதங்களை தாங்கிக் கொண்டிருக்கிறது. என்னென்ன ஆயுதங்கள்? கதைகள், சக்கரங்கள், இதெல்லாம் அந்த கைகளிலே இருக்கிறது. உமது உருவம் எல்லா இடங்களிலும் பிரகாசமாக விளங்குகிறது. அந்த உருவத்திலே இருந்து பிரகாசம் வெளிப்படுகிறது. 18வது ஸ்லோகம். அறிய வேண்டியவைகளில் முதன்மையானவர் நீரே. சோ எதை பத்தி தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா உம்மை பற்றி தான் தெரிந்து கொள்ளணும். நீங்க தான் முதன்மையானவர். எல்லா அகிலங்களுக்கும் இறுதி ஆதாரம் நீரே. சோ எல்லாத்தையும் ஆதாரமா தாங்கி பிடிச்சுட்டு இருக்கவர் நீர் தான். நீர் அழிவற்றவர். சோ உங்களுக்கு அழிவுங்கிறதே இல்லை. நீரே தர்மத்தின் நித்திய பாதுகாவலர், மிக பழமையானவர் மற்றும் புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள். இதுவே எனது அபிப்பிராயம் அப்படிங்கிறார். சோ யார பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா பகவானை பத்தி மட்டும்தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். மத்ததெல்லாம் இவரை பத்தி தெரிஞ்சுக்கிட்டா மத்த எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டதுக்கு சமம். சோ எல்லா அகிலங்களுக்கும் ஆதாரம் நீரே. எல்லாத்தையும் படைச்சு மெயின்டைன் பண்ணி கடைசியில அழிவு பிரளயம் ஏற்படும் போது எல்லாமே ஐக்கியமாகிறது கூட பகவான் கிட்டதான். சோ எல்லாத்துக்கும் ஆதாரம் நீரே இல்லைங்களா? சுரமணிகணா படிச்சோம் இல்லைங்களா? ஒரு முத்து மாலையில எப்படி எல்லா முத்துக்களையும் தாங்கிக் கொண்டு ஆதாரமாக உள்ள இருக்கிற அந்த நூல் இருக்கிறது இல்லைங்களா? கயிறு. அது மாதிரிதான் பகவானும் வெளியில தெரிய மாட்டார். ஆனா எல்லாத்தையும் தாங்கி பிடித்துக் கொண்டிருக்கிறவர் அவர்தான். எல்லாத்துக்கும் ஆதாரமாக இருக்கிறவர் அவர்தான். அவருக்கு அழிவே கிடையாது. அவர் நித்தியமானவர், நிரந்தரமானவர், பழமையானவர். சோ புராதனமானவர். தர்மத்தின் நித்திய பாதுகாவலர். நம்மளுக்கு தெரியும் எப்போ அதர்மம் தலை தூக்குகிறதோ, தர்மத்திற்கு ஒரு கேடு விளைகிறதோ அங்க பகவான் கண்டிப்பா அவதாரம் எடுப்பார் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். சோ தர்மத்தை பாதுகாப்பவர் அவராகத்தான் இருக்கிறார். அவர் புருஷோத்தமர். சோ அவரே உத்தமர்களில் சிறந்தவர். சோ அதுதான் என்னுடைய அபிப்பிராயம் அப்படின்னு இங்க சொல்றாங்க. அவருடைய அபிப்பிராயத்தை இங்க சொல்லியிருக்கிறார். அநாதிமத்யந்தமனந்த வீரியம் அனந்த பாகும் சசி சூரிய நேத்திரம் பஷ்யாமி துவாம் தீப்த சுதா சுவக்ரம் வக்ரம் ஸ்வதேஜசா விஸ்வம் இதம் தபந்தம். சோ இதோ இந்த பிக்சர்ல பாருங்க, ஒரு சின்ன பிக்சர் கொடுத்திருக்கிறாங்க. அதுல எல்லாமே தெரியுது அப்படிங்கறது இங்க கொடுத்திருக்காங்க. நீர் ஆரம்பமும் நடுவும் இறுதியும் இல்லாதவர். அதான் நம்ம முதலே பார்த்துட்டோம் இல்லைங்களா? எங்க ஆரம்பிக்கிறது இந்த ரூபம், எங்க முடியுது, அவருடைய நடுப்பகுதி எங்க இருக்கு அப்படின்னு தெரியல. உமது பெருமை அளவிட முடியாதது. சோ உம்முடைய பெருமையை நம்ம பார்த்தோம். யாரு? அனந்தனும். அப்புறம் இன்னொரு இடத்துல ஸ்ரீல ரூப கோஸ்வாமி கூட சொல்றாரு. இவர் இவருடைய பெருமைகளை கேட்பதற்கும் பாடுவதற்கும் ஒரு நாக்கு பத்தல, அப்புறம் 2 காது பத்தல, அட்லீஸ்ட் ஒரு 1000 காதாச்சு வேணும் அப்படின்னு சொல்லி இருந்தாரு இல்லைங்களா? தங்களுடைய கைகள் அளவிட முடியாதவை. எத்தனை கைகள் இருக்குது பாருங்க. சோ சூரியனும் சந்திரனும் உமது கண்கள். ஒரு கண்ணு சூரியன், இன்னொரு கண்ணு சந்திரன் அவருக்கு. உம்முடைய வாயிலிருந்து வெளிவரும் நெருப்பு ஜுவாலையும் உமது சுய தேஜஸால் அகிலம் முழுவதையும் தாங்கள் எரிப்பதையும் நான் காண்கிறேன். சோ பகவானுடைய வாயிலே இருந்து நெருப்பு வருகிறது. அவருடைய உடலிலே இருந்து அந்த பிரகாசம், அதுவும் தேஜஸ், அதுவும் வருகிறது.
சோ அது என்ன பண்ணுது அப்படின்னா அது எல்லாத்தையுமே எரிக்கிறது அப்படின்னு இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. ஸ்ரீல பிரபுபாதர் தன்னோட உரையில முழுமுதற் கடவுளின் 6 வைபவங்களுக்கு எல்லையே இல்லை. நம்மளுக்கெல்லாம் தெரியும் 6 ஐஸ்வர்யங்கள். அதிலே அவர் பூரணமானவர். அவர் மட்டும் தான் அப்படிங்கிறது. சோ பல இடங்களில் சொன்ன விஷயங்களை மீண்டும் சொல்லப்பட்டது. ஆனால் சாஸ்திரங்களின்படி கிருஷ்ணருடைய பெருமைகள் மீண்டும் மீண்டும் கூறப்பட்டால் அது இலக்கிய பலவீனம் ஆகாது. சோ ஒருத்தர பத்தி திரும்ப திரும்ப சொன்னோம் அப்படின்னா, அது என்ன திரும்ப திரும்ப இதையே சொல்லிட்டு இருக்கீங்க. சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்றீங்க. எத்தன தடவ தான் கேட்கறது? அப்படிங்கிற அந்த எண்ணம் நமக்கு வரும். ஆனா, நமக்கு இப்போ கிருஷ்ணருடைய லீலைகளை எத்தன தடவ பார்த்தாலும், எத்தன தடவ ஹரிகதா கேட்டாலும் சலிக்கவே சலிக்காது. அது இலக்கிய பலவீனம் அல்ல. அப்படின்னு ஏன்னா நம்மளுக்குள்ள அந்த டிவோஷனல் அந்த இது பக்தி இருக்கு பகவான் மேல. அந்த ரிலேஷன்ஷிப்ப நம்ம மறந்ததுனால நம்ம இந்த பௌதீக உலகத்துல கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம். ஆனா, யாராவது அத தூண்டி விட்டாங்க அப்படின்னா, நமக்கு அந்த பக்தி மீண்டும் அந்த ரிலேஷன்ஷிப் மலருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. சோ மீண்டும் மீண்டும் கூறப்பட்டால் அது இலக்கிய பலவீனம் ஆகாது. ஒரு மனிதன் குழம்பும் போதும், ஆச்சரியப்படும் போதும், பரவசப்படும் போதும் ஒரே விஷயத்தை பலமுறை கூறுவது சகஜம் என்று கூறப்பட்டுள்ளது. எனவே இது தவறல்ல. சோ ரொம்ப ஆச்சரியமா இருக்கும்போது, நம்ம சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லுவோம். ஒரு பரவசத்துல இருக்கும்போது கூட நம்ம சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லுவோம். அதே மாதிரி தான் கிருஷ்ணரை பற்றி புகழும் கூட நம்ம ஆச்சரியப்பட்டு நெறைய டைம் சொல்றோம். பரவசப்பட்டு நெறைய டைம் சொல்றோம். இப்ப கூட மறுபடியும் நம்மளுக்கு மகாபாரதம் போடுறாங்க அப்டின்னா, அத பார்க்கறதுக்கு நெறைய பேர் தயாரா இருக்கிறோம். இல்லீங்களா? மகாபாரத கதைகள் எல்லாம் போட்டா. இல்லீங்களா? கிருஷ்ணருடைய அந்த அவருடைய ரூபம், அவருடைய லீலைகள் என்றுமே சலிக்காதவை. ஆனா, இந்த பௌதீக உலகத்துல ஏதோ ஒரு படமோ, ஏதோ ஒரு விஷயமோ நம்மளுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா, அத எத்தன தடவ பார்க்க முடியும் நம்மனால? ஒரு 2 தடவ, 3 தடவ, 4 தடவ. அதுக்கு மேல சலிச்சு போயிடும். ஆனா, இவருடைய எல்லா லீலைகளும் எத்தன தடவ பார்த்தாலும் சலிக்காது. சோ, இப்பவே நம்மளுக்கே தெரியும். ஒரு ஒரு வருஷமும் தாமோதர லீலை. அத நம்ம கிளாஸ்ல சொல்றோம். ஆனாலும் தாமோதர லீலை எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, நெறைய பேர் அந்த லிங்க்ல இல்லாதவங்க, கிளாஸ்ல இல்லாதவங்க கூட நெறைய பேர் சேர்ந்து அன்னைக்கு கேட்பாங்க. அதே மாரி தான் கோவர்தன லீலை. அத சொல்லும்போது கூட நெறைய பேர் அன்னைக்கு கேட்பாங்க. சோ அவருடைய லீலைகள் என்றுமே திகட்டாதவை. சோ சொல்ல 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 மீண்டும் மீண்டும் கேட்க தூண்டும். சோ அவ்வளவு பரவசப்படுத்தக்கூடியது, ஆச்சரியப்படுத்தக்கூடியது அப்படிங்கிறது நம்ம இங்க பார்க்கிறோம். சோ நான் இதோட இன்னைக்கு ஸ்டாப் ஷேர் பண்றேன். Hare Krishna devotees.